ம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி, பிரியதர்ஷினி மாதாஜி, கிருஷ்ணவேணி ஹரே மாதாஜி, கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. நந்தினி மாதாஜி எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வேதவல்லி மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் நம்ம L2ல இருக்கோம் பகவத்கீதையில. அதுல வந்து நம்ம வந்து 13th சாப்டர் பார்க்க போறோம். பக்தி யோகம் முடிஞ்சிருச்சு. கிருஷ்ணா அழகா நம்மள வந்து 12th சாப்டர்ல அழகா நம்மளுக்கு சொன்னது என்னன்னா, ஏதாவது ஒரு வகையில பக்தி பண்ணிக்கிட்டு வந்துடேன் அப்படின்னு அழகா சொல்லியிருந்தாங்க பார்த்தோம். உருவ வழிபாடு சிறந்ததா, உருவம் இல்லாத வழிபாடு சிறந்ததா அப்படின்னும்போது உருவ வழிபாடு சிறந்தது அப்படின்றத பகவான் சொன்னாங்கன்றதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து எப்படிலாம் இருந்தா பகவானுக்கு நம்மள பிடிக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஏன்னா ஒரு உறவு பலப்படணும் அப்படின்னா, இதெல்லாம் நம்மளுக்கு அவசியம் தெரியணும். நம்ப வந்து நம்ம மட்டும் தான் ஏதோ பிரயத்தனம் பண்றோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். பக்தியில. ஆனா பகவான் நம்மளோட ரொம்ப அதிகமா விருப்பப்படுறாங்க அப்படின்றது தெரியும்போது, நம்ம ஏன் இன்னும் அப்படி பண்ணல? நம்ம ஏன் இன்னும் ப்ராக்ரஸ் ஆகாம இருக்கோம்? அப்படின்ற அந்த ஏக்கம் நமக்குள்ளார வரணும். பல ஜென்மங்களா பகவான் நம்மளுக்காக வெயிட் பண்றாங்க. நீ இப்பயாவது பக்தி எனக்கு பண்ண மாட்டியா? இப்பயாவது உன்னோட அன்பை எனக்கு தர மாட்டியா? அப்படின்னு தான். பக்தினாலே அன்பு தான். சரிங்களா? ஏன்னா பகவான் கிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. நம்ப குடுக்க வேண்டியது பகவானுக்கு என்ன அப்படின்னா, நம்மளோட அன்பு. அதுதான் பக்தின்னு நம்ம வந்து சொல்றோம். சரிங்களா? அ ஸோ அதனால அது பகவான் எவ்வளோ ஆவலா நமக்காக ஏக்கத்தோட இருக்காங்கன்றது தெரியும்போது, நான் ஏன் இப்படி இருக்கேன்? நான் ஏன் இன்னும் பக்தி பண்ணாம இருக்கேன்? அப்படின்ற அந்த வேதனை மனசுல வரணும். அதுதான் வந்து செப்பரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. விப்ரலம்பா அப்படின்றது சொல்றது. பாவம். சரிங்களா? பகவானோட பிரிஞ்சு இருக்கிற அந்த ஒரு வேதனை. அந்த பாவத்த நம்மளுக்கு நம்ம கொண்டு வரணும். அதுக்கப்புறம் பக்தியில நல்லா ப்ராக்ரஸ் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு உறவுல வந்துட்டு எப்படி இருந்தா பிடிக்கும்னு தெரிஞ்சு தான் நம்ம செய்வோம் இல்லையா? நம்ம குழந்தைங்க கிட்ட, ஹஸ்பண்ட்ட, ஒய்ஃப் கிட்ட, இன்லாஸ் கிட்ட என்ன எப்படி நடந்துக்கிட்டா அவங்களுக்கு பிடிக்குமோ அத நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அது மாரி கிருஷ்ணாவுக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்கும்னா, 13த்லேருந்து 19th வரைக்கும் ஜட உலகத்திலேருந்து விலகி இருந்தா பகவானுக்கு நம்மள பிடிக்கும். 20th ஸ்லோகத்துல பக்தி பண்ண எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. நம்ம பக்தி பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்கா ஜட உலகங்கள்லேருந்து விலகிடுவோம். அதுதான் அங்க விஷயம். அது நம்ம நெறைய தடவ நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம். இந்த கிளாஸ் நம்ம இப்ப அட்டெண்ட் பண்றோம். இதுல வந்து கேட்கறது ஸ்ரவணம், கீர்த்தனம் 2மே பக்தி சேவை தான். இது உயர்ந்தது, இது தாழ்ந்ததுன்றது கிடையாது. சொல்றது உயர்ந்தது, கேட்கறது தாழ்ந்ததுன்றது கிடையாது. கிருஷ்ணா இதுல வந்துட்டு கான்ஷியஸ்னஸ்ல உயர்வு தாழ்வுன்றதே கிடையாது. 2மே பக்தி மார்க்கம் தான். சொல்றதும் பக்தி, கேட்கறதும் பக்தி. 2மே பகவானுக்காக நம்ம பண்றோம். அப்ப அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது, நம்மளுக்கு இந்த 1 ஹவர் என்ன பண்றோம், இந்த ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கோமா? ஸோ அதுதான். அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா பகவானுக்கு நம்மள ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிவோட்டியா நம்ம இருக்கோம் பகவானுக்கு. சரிங்களா? அதே மாரி நம்ம வந்து பிரசாதமா எடுத்துக்கிறோம். அப்படின்னும்போது நம்ப ந அதுல என்ன பண்றோம், நம்ம பக்தியில இருக்கோம்னு அர்த்தமாகுது. சாண்டிங் பண்ணணும். சாண்டிங் மஸ்ட். கலியுக தர்மம் வந்து சாண்டிங் தான். சாண்டிங் நம்பள வந்துட்டு பண்ண முடியாத சிச்சுவேஷன்ல இருக்கோம்னா, நம்ம நெனச்சு பார்க்கணும். என்னைய தவம் பண்ண சொல்லியே பகவானே என்னைய வந்து ஏன்னா சத்தியுகத்துல இருந்தோம்னா தவம் பண்ணணும். திரேதாயுகத்துல இருந்தோம்னா யாகம், யஜ்ஞம் பண்ணணும். துவாபரகத்துல இருந்தோம்னா ம் கோயில் வழிபாட்டு முறையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். இவ்ளோ கடினமான ஒரு விஷயம் இல்லையா? தவம் பண்றது, யாகம், யஜ்ஞம்லாம் அந்த சாமங்கிரியெல்லாம் எடுத்து அழகா அத வந்து பியூரா மந்திரம்லாம் சொல்லி, அதெல்லாம் ரொம்ப சிரமமானது. ஆனா, நமக்கு ரொம்ப ஈஸியா ஒரு பேப்பர் குடுத்துருக்காங்க. பகவான் சாண்டிங் பண்ணு. எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. என்னோட நாமத்த சொல்லு. ஏன்னா பகவான் வேறு, பகவானோட நாமம் வேறு அப்படின்றது கிடையாது. அப்படின்னும்போது, அ நம்ம வந்து நாமத்த சொல்றதுக்கு நம்ப அ இது தயங்கவே கூடாது. எவ்ளோ முடியுமோ அவ்ளோ சொல்லணும். அதுதான். நம்ம வந்து எந்நேரமும் நம்ம மனசுல ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்த சொல்லிக்கிட்டே நம்மளோட கடமைகள நம்ம செய்யணும். சரிங்களா? கலியுக தர்மமும் அதுதான். ஆ ஸோ அதனால நம்ப சாண்டிங் அப்படின்றத ஆப்ஷன் வேணும்னா பண்ணலாம். இல்லன்னா வேண்டாம் அப்படின்றதே கிடையவே கிடையாது. மூச்சு மாரி நம்மளுக்கு மூச்சு காற்று. நம்ப அது வந்து வேணும், வேணான்னு முடிவு பண்ண முடியுமா? அதுதான் நம்மளுக்கு ஆத்தாரம் உயிரோட இருக்கிறதுக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாரி சாண்டிங் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதனால தயவு செஞ்சு வந்துட்டு எல்லாருமே சாண்டிங் நல்லபடியா 4 ரவுண்ட்ஸ் அப்படின்றதெல்லாம் கணக்குக்கு சொல்றது தான். நீங்க வந்து லெவல் 2ல.
ஆனா நம்ம வந்ததே பக்திக்கு வந்ததே லேட்டு. அதுல வந்து நம்ம ரொம்ப ஸ்லோவா ப்ராக்ரஸ் ஆகக்கூடாது. 16 ரவுண்ட்ஸா நான் இன்னையிலேருந்து 16 ரவுண்ட்ஸ் நான் பண்றேன். இதுவரைக்கும் நான் பண்ணாம விட்டதுக்கே நான் வந்து வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து 16 ரவுண்ட்ஸ் நம்ம வந்து கையில எடுத்து பண்ணணும். அவ்வளோ வேகமா நம்மளுக்கு வந்து அந்த விருப்பம் இருக்கணும். பகவான் மேல பிரீத்தி வரணும். பகவான் அடையறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப அவசர அவசரமா நம்ம செய்யணும். சரிங்களா? அதுதான். ஸோ அதனால நம்ம அவ்வளோ அழகா பகவான் நமக்கு பக்தி யோகத்துல நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப பிரதானமா ஒண்ணு என்னன்னா, "மனதை என்னில் நிலைநிறுத்து" அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மனதுக்கு நம்ம என்ன ஃபீடு பண்ணணும் அப்படின்னா, பகவானோட நாம ரூப குணலீலைகளை நம்ம ஃபீட் பண்ணணும். அதுதான். ஏன்னா நெறைய ஜட உலக விஷயங்களே அது போட்டு சுத்தி, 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 சுத்தி நம்மள வந்து உழண்டுட்டே இருக்க வைக்கும். ஆ அதுவும் நம்மளுக்கு வேண்டாத விஷயமாவே நெறைய நம்ம மனசுல வரும். சரிங்களா? இதெல்லாம் எதனாலனா, இந்த 3 குணங்கள்னால நமக்கு வந்துட்டு அந்த சிரமங்கள், அந்த ஜட உலகம் சார்ந்த விஷயங்கள் நம்ம தாட்ஸ்ல இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா, அத ம் குறைச்சு, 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 குறைச்சு சுத்தமா இல்லாத அளவுக்கு அத நம்ம கிளீன் பண்ணி, அதுக்கு அத குறைக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து பாவன நாம ரூப குணநிலைகள் தாட்ஸ நம்ம தாட்ஸ்ல மனதில நம்ம கொண்டு வரணும். அப்படி நம்ம கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு பக்தின்றது ரொம்ப சிறப்பா நமக்கு அமையும். சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம பக்தி யோகத்துல ரொம்ப அழகா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டது. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு நம்ம வந்து படிச்சோம். சரிங்களா? ஸோ இதில ஏதாவது ஒரு முறை நம்ம வந்து ஒரு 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 வகை பக்திய கையில எடுக்கணும் இல்லையா? சாண்டிங் பண்ணும்போதே ஸ்ரவணம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த கேட்கறது, கீர்த்தனம் சொல்றது, மனசுல பகவான் நினைச்சுக்கிறது. அப்ப ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் 3மே 3 வகையான பக்தி நம்மளால பண்ண முடியும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாண்டிங்லயே நம்ம வந்துட்டு 3 வகையான பக்திய நம்ம கொண்டு வந்துடணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து மற்ற விஷயங்கள்ல ஈடுபடாம சாண்டிங் பண்றது, கிளாஸஸ் அட்டெண்ட் பண்றது, நம்ம ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அத நம்ம அழகா பண்ணி குடுக்கறது. அவங்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் பிரசாதமா குடுக்கறது, பக்தி பண்றதுக்கு சொல்றது. நம்ம பக்தி பண்றத பார்த்து தான் அவங்க வருவாங்க. நம்ப சொல்லி அவங்க வரமாட்டாங்க. நம்ப எப்படி நம்ம நடந்துக்கிறோமோ, அத பார்த்து அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பக்தி மார்க்கத்துக்கு வருவாங்க, நம்மள சுத்தி உள்ளவங்களும். ஸோ, அதனால இதெல்லாம் நம்ம அவசியம் பண்ணணும். இன்னைக்கு நம்ம வந்து 13த் சாப்டர் நம்ம பார்க்க போறோம். பகவானோட அனுகிரகத்துல ஞான யோகம் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சரிங்களா? அதுவும் இன்னைக்கு சாப்டர்ல நெறைய ஃபிலாசபி இருக்கும். நல்லபடியா நம்ம வந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு, பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணுவோம். ஏன்னா, அவங்களோட அனுகிரகத்தால மட்டும் தான் நம்மளால பகவத்கீதைய உணர முடியும். இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்ததே பெரிய விஷயம். அவ்ளோ கண்டிஷன் சொல்ல, அமீபாலேருந்து பார்த்தோன்னா, எவ்ளோ உயிரினங்கள் இருக்கு. அதெல்லாம் வரல. நம்பளுக்கு அந்த பிராப்தம் குடுத்துருக்காங்க. அதுக்கே நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப நம்ம நன்றி உணர்வோட இருக்கணும். நல்ல ப்ராக்ரஸ் ஆகணும் பக்தில. என்னைய செலக்ட் பண்ணியிருக்கியே, நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே! என்னைய இந்த நிலையில கொண்டு வந்து பகவத்கீதை கேட்க, சொல்ல கொண்டு வந்து விட்டுருக்கியே பகவானே! அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நான் இத நல்லா உணரணும். பகவத்கீதை உன்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ நான் நல்லபடியா கேட்கணும். அதில நான் அப்சார்ப் ஆகணும். அதன்படி என்னோட வாழ்க்கைய நான் வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், ஏன்னா நமக்காக நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் ரொம்ப மெனக்கெட்டு கேர் பண்ணி குடுத்த உபதேசம் தான் பகவத்கீதை அப்படின்றது. சரிங்களா? அதனால அந்த பொசசிவோட எனக்காக பகவான் குடுத்தது. நான் இத நல்லபடியா ஸ்வீகரிக்கணும். நான் என் வாழ்க்கையில கொண்டு வரணும். நான் இப்படிப்பட்ட பகவானுக்கு பக்தி பண்ணணும். நம்ப ஆசைப்பட்டு, பேராசைப்பட்டு பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடுவோம். அனுகிரகத்த நம்ம பெறணும்னு வேண்டிக்கிட்டு, யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணுமா? இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्री विशाखान्वितांश्च
हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौष्यत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் நம்ம L2ல இன்னைக்கு நம்ம மாதாஜி ஒரு மினிட். இந்த மங்களாச்சரணம் இதுல கொஞ்சம் போடுறீங்களா மாதாஜி? அதனுடைய இதெல்லாம் இப்ப நீங்க சொன்னது குரூப்ல வேணுமா? குரூப்ல மாதாஜி நான் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அவசியம் மாதாஜி. வேதவல்லி மாதாஜி உங்களுக்கு குரூப்ல எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து 13th சாப்டர் பார்க்க போறோம். சேத்ரஜ்ஞ விபாக யோகம் அதுதான் பார்க்க போறோம். சரிங்களா? இயற்கை அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். க்ஷேத்ர அப்படின்னா என்ன, க்ஷேத்ரஜ்ஞன்னா என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லா அப்படியே நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகள் தெரிவிச்சுட்டு இன்னைக்கு நம்மளோட அத்தியாயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அவங்களோட அனுகிரகத்தில் நம்ம நல்லபடியாக ஸ்வீகரிக்கணும். இந்த அளவு கேட்கறதுக்கே நம்மளுக்கு கொடுப்பின இருக்கு. இன்னும் பக்தியில் உயர்ந்து நம்ம பகவான் அடையணும் அப்படின்றத நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். பக்தி உச்சம் என்றால் ஞானம் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களில் முன் வைக்கப்படுகிறது? இது ஒரு கொஸ்டின் இருக்கும். பக்தி தான் உயர்ந்ததுன்னா ஏன் வந்து பக்தி நடுவில் இருக்கு? ஏன் பகவத்கீதையில் 18 அத்தியாயங்கள் இருக்கு. முதல்ல 6 அத்தியாயங்கள் வந்து கர்மயோகம், நடுவில் 7லேருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம், அதுக்கப்புறம் 12லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம். அப்போ பக்தி தான் உயர்ந்தது அப்படின்னா அது கடைசியில் இல்லை வரணும், ஏன் நடுவில் இருக்குது அப்படின்னு ஒரு கொஷின் எப்பயுமே வரும் இல்லைங்களா? அதுதான் இங்கே வந்து நம்ம வந்து பார்க்குறோம். உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தி 1லேருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் வேலையின் மூலியமா நம்ம அதை கர்மயோகம் நம்ம செய்கிற செயல்கள் மூலியமா எப்படி நம்ம பக்தி அடையிறது அப்படின்னு அதை நம்ம பார்த்துருப்போம். கர்மீஸ்லேருந்து ஆரம்பித்து வரும். கர்மீஸ் அப்படின்றவங்க யாரு அப்படின்னா இந்த யோகா லேடர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏணிப்படிகள், யோகத்தில் ஏணிப்படிகள் என்னென்னா அடித்தளத்தில் இருக்கிறது கர்மீஸ். கர்மீஸ் யாருன்னா ஒரு அனிமல் பேர்டு வாழ்க்கை வாழ்கிறவங்க. சரிங்களா? நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா இனவிருத்தி பண்ணிக்கணும், நம்மளை பாதுகாத்துக்கணும், இவ்வளவு தான் தெரியும் அவங்களுக்கு வாழ்க்கையில். மற்றபடி ஆன்மீகம் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நாட்டம் இல்லாமல் ஹியூமன் லைஃப்பில் இருப்பாங்க, பார்க்க ஹியூமன் மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கை முறை வந்து ஒரு அனிமல் பேர்ட்ஸ் மாதிரி தான் இருக்கும், பசு பக்ஷி வாழ்க்கை தான் வாழ்வாங்க. அது வந்து கர்மீஸ். சரிங்களா? அதுக்கு மேலே வந்து கர்ம காண்டான்னு சொல்லுவாங்க, கர்மான்னு. அதில் என்ன அப்படின்னா வேதத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, ஆன்மீகத்தில் ஈடுபடுவாங்க, ஆனால் பலனை எதிர்பார்த்து செய்கிற செயல்களாக ஈடுபடுவாங்க. சரிங்களா? இந்த செயல் செஞ்சால் எனக்கு இந்த பலன் கிடைக்கும், இந்த மாதிரி நான் வந்து ஒரு இப்போ 21 நாள் விளக்கு ஏற்றினேன்னா எனக்கு இந்த வேலை நடக்கணும், இந்த மாதிரி நான் இந்த யாக யஜ்ஞம் பண்ணேன்னா எனக்கு வந்து இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பலனை எதிர்பார்த்து வேதத்தின் முறைப்படி தங்களோட வாழ்க்கையை வாழுறது. இது வந்து கர்மீஸை விட உயர்ந்தது. அதுக்கப்புறம் சகாம கர்ம யோகம்னு பார்ப்போம். சகாம கர்ம யோகத்தில் என்ன அப்படின்னா நமக்கு பிடிச்ச விஷயங்களை பகவானுக்காக செய்கிறது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நிலை நேற்றுக்கு நம்ம பார்த்தது. அதுக்கு மேலே நிஷ்காம கர்ம யோகம், நமக்குன்னு எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம செய்கிற செயலை வந்து பகவானுக்காக செய்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி கர்மங்களில் நம்ம செய்கிற செயல்களில் ஏணிப்படிகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா முதல் 6 அத்தியாயங்களில் வேலைனா செயல்கள் மூலியமாக பக்தியை எப்படி நம்ம அடையிறது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நிஷ்காம கர்மயோகம் வரும்போதே பகவானுக்காக செய்கிற செயல்கள்னு வந்துடுது இல்லை, அப்போ அது பகவானுக்காக செய்யும்போது அது பக்தியில் வந்துடுது. அதுக்கப்புறம் கடைசி 6 அத்தியாயங்கள் வந்து ஞான யோகம்னு சொல்கிறது. சரிங்களா? இதை அடைவது அதாவது அறிவின் மூலம் அதை பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை விவரிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நடு 6 பகுதிகள் பக்தியை வந்து விவரிக்கிறது. பக்தியை வந்து நம்மளுக்கு வந்து பிரதானமாக சொல்கிறது நடுவில் உள்ள 6 அத்தியாயங்கள். 12வது அத்தியாயத்தில் பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிருஷ்ணர் தனது பக்தர்களை தனிப்பட்ட முறையில் பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து விடுவிக்கிறார் என்பதை விளக்குகிறது. நம்ம ஸ்லோகம் பார்த்தோமா, யார் ஒருத்தவங்க பக்தி பாதையில் வராங்களோ அவங்கள நானே இந்த ஜட உலக துயரத்திலேருந்து பிறப்பிறப்புலேருந்து
மீட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் 12வது அத்தியாயத்தில் பகவானே தனிப்பட்ட முறையில் யார் பக்தி பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சம்சார சாகரத்துலேருந்து அவங்க வெளியில் கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ கடைசி 6 அத்தியாயங்களில் பொருள் உலகத்திலிருந்து தன்னை விடுவித்து கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகிறது. அப்போ லாஸ்ட் இந்த 6 அத்தியாயத்தில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த பொருள் உலகம் இருக்குல்ல, நம்ம இந்த வாழ ஜட உலகம், இதுலேருந்து நம்மளை எப்படி விடுவிச்சுக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நாலேஜ் நமக்கு வேணும் இல்லைங்களா? அதை தான் இந்த 6 அத்தியாயமும் நமக்கு குறிப்பிடுது. ஏன்னா பகவான் என்ன சொல்லியிருந்தாங்க, இப்படி இருந்தால் எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்ததெல்லாம் ஜட உலகத்துலேருந்து விலகி இருந்தால் பிடிக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த வகையில் நம்ம இந்த மெட்டீரியல்லேருந்து டிட்டாச் ஆனால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், பக்தியே பண்ண முடியும். பக்தி பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக டிட்டாச் ஆகிடுவோம். பக்தியோட 2 விஷயம் நம்ம பக்தி பண்ணோன்னா, இப்போ நம்ம பொருள் உலகத்தில் விஷயங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்னா நம்மளுக்கு 2 விஷயம் கூடவே வரும். என்னென்னா ஏக்கமும் கவலையும், சரிங்களா, பயமும். அதாவது ஏக்கமும் பயமும் கூடவே வரும். நம்ம இப்போ ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், கிடைக்குமா கிடைக்காதா, கிடைச்சதுக்கப்புறம் இது நம்மக்கிட்ட தங்குமா தங்காதா பயம், சரிங்களா, கிடைக்கிற வரைக்கும் கவலை, கிடைச்சதுக்கப்புறம் தங்குமா தங்காதா பயம், அதுக்கப்புறம் வேற ஒரு ஆசை வேறு வந்துடும், இதை நம்ம அனுபவிக்க கூட மாட்டோம், அதுக்கப்புறம் வேற ஒரு ஆசை. இதெல்லாம் வந்து ஒரு ஜட உலக ஆசைன்னும் போது இது 2 கூடவே வந்துடும், நம்மளுக்கு ஏக்கமும் பயமும். அதே மாதிரி பக்தியில் நம்ம முன்னேற்றம் அடையும் போது 2 விஷயம் நம்மளுக்கு வந்துடும். ஒன்று வந்து நாலேஜு, இன்னொன்று வந்து இந்த ஜட உலகத்துலேருந்து விலகி இருக்கிறது, சரிங்களா. ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இது. நம்ம பக்தியில் ப்ராக்ரஸ் ஆக அறிவும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த ஜட உலகத்துலேருந்து விலகி இருக்கிறதும். இப்போ நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான், நம்ம பக்தியில் ப்ராக்ரஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜட உலகத்தில் நம்ம விலகி இருப்போம். இப்போ இந்த 1 ஹவர் கிளாஸை வந்து அட்டன் பண்ணாதவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஜட உலக விஷயங்களை ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுவாங்க, தூங்குவாங்க, டிவி பார்ப்பாங்க, ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுவாங்க, யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பகவத்கீதை நம்ம சொல்ல கேட்க நம்ம இருக்கோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணிடுறோம், ஜட உலக விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கோம்ல. ஸோ அந்த மாதிரி பக்தியிலேயே நம்ம வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டிட்டாச்மெண்ட்ன்றது வந்துடும். அப்போ இந்த பொருள் உலகத்துலேருந்து எப்படி விலகி இருக்கிறது அப்படின்றத நம்ம அந்த தத்துவ அறிவு அது நம்மளுக்கு தெரியணும். மாயாவிலிருந்து நம்மை நம் பற்றின்மை மற்றும் கிருஷ்ணருடனான இணைப்பு, இது வந்து ஞான யோகத்தின் மூலயமா நம்மளுக்கு வந்து நம்ம இன்னும் நல்லபடியாக வளர்த்துக்க முடியும், சரிங்களா. மாயிலேருந்து விலகி பகவான்கிட்ட நம்மளை பக்தியில் கொண்டு வர ஒரு விஷயத்த எப்படி செயல்கள் மூலயமா நம்ம பகவானுக்கு பக்தி மார்க்கத்துக்கு வரோமோ அது மாதிரி ஞானத்தின் மூலயமா பக்தி மார்க்கத்துக்கு வர்றது மாயாவிலேருந்து விலகி. எனவே நாம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். செயலும் சரி, ஞானமும் சரி, பக்தி மார்க்கத்தை அடையிறதுக்காக பயன்படுத்தும் போது அது பக்தி யோகத்தில் ஒரு பகுதியாக வந்துடுது, சரிங்களா. ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஞான யோகம் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செயல்கள்லே பக்தி யோகத்துக்கு நம்மளை கொண்டு போகுது, அது மாதிரி ஞானத்தின் மூலிமா எப்படி நம்ம பக்தியில் ஜட உலகத்துல விலகி பக்தியில் ப்ராக்ரஸ் ஆகுது, அதுதான் நம்ம எடுத்துக்கிற விஷயமா வந்து நம்ம பார்க்குறோம், சரிங்களா. இது வந்து ஆக்சுவலாக 5வது ஸ்லோகம். நம்ம அந்த 5வது ஸ்லோகம் வரும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த அத்தியாயத்தில் என்னென்ன பகுதிகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம், சரிங்களா. 13வது அத்தியாயத்தில் 1லேருந்து 7 ஸ்லோகம் வரைக்கும் அறிவுத்திறம் வாய்ந்த கேள்விகள், அர்ஜுனன் கொஷின் கேட்டிருப்பாங்க, சரிங்களா. 6 கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஞானம் அதை வந்து எப்படி நம்ம அடையிறது, ஞானம்னா என்ன, அது எப்படி அடையிறது, அது வந்து 8லேருந்து 12 வரைக்கும். ஆத்மா பரமாத்மாவை பற்றி நம்ம 13லேருந்து 19 வரைக்கும் பார்ப்போம். அனுபவிப்பாளர் யாருன்றது 20லேருந்து 26 வரைக்கும் பார்ப்போம். ஞான சக்ஷு 27லேருந்து 35 வரைக்கும். ஞான சக்ஷுன்றது விஷன், சரிங்களா. ஞானத்தின் மூலியமா பார்க்குற பார்வை நம்மளுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்லோகங்கள் நம்ம படிக்கும்போது ஒரு நாலேஜ் வந்ததுக்கப்புறம் நம்மளோட விஷன், நம்மளோட பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ நம்மலாம் எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருப்போம். இப்போ ஒரு டாக்டருக்கு படித்தவங்க பார்த்தீங்கன்னா, டாக்டருக்கு படித்து வெளில வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டிசீஸ் எப்படி க்யூர் பண்ணுன்ற அந்த நாலேஜ் தெரியும். அப்போ ஒருத்தவங்க டிசீஸோடு போகிறாங்கன்னா அவங்கள சரிப்படுத்துறதுன்றது அவங்களுக்கு அந்த விஷன் தெரியும் இல்லைங்களா. அதுமாதிரி இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு அந்த அவங்களோட ஃபீல்டெல்லாம் தெரியும். அதுமாதிரி இந்த ஞான சக்ஷு அப்படின்றது நம்மளுக்கு இந்த நாலேஜ், இப்போ பகவான் நம்மளுக்கு கொடுக்குற நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்மளோட விஷன் எப்படி இருக்கும் அப்படின்றது, அப்புறம் ஆத்மாவிலேருந்து நம்ம பார்வை வரும், சரிங்களா. ஆத்ம நிலையிலேருந்து நம்ம இந்த ஜட உலகத்தை நம்மளால் பார்க்க முடியும், அதுதான், சரிங்களா. ஞான சக்ஷு அப்படின்றத நம்ம வந்துட்டு பார்ப்போம். இதில் லாஸ்ட் செக்ஷனில் அர்ஜுனனோட 6 கேள்விகள், அதில் வந்து உடல், ஆத்மா, பரமாத்மா, சூத்ரம், அந்த ஃபார்முலா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுப்போம். அதில் அர்ஜுனனோட 6 கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பிரகிருத்தினா என்னன்னு கேட்டிருப்பாங்க. அது இந்த ஜட இயற்கை, நம்ம வாழ்கிறோம் இல்லையா, அந்த ஜட உலகம் அது.
புருஷா அப்படின்னா அனுபவிப்பாளர், பிரகிருதியை என்ஜாய் பண்றவங்க யாரு? க்ஷேத்ர அப்படின்னா சரீரம். சரிங்களா? நம்ம இந்த அச்சித் விஷயங்கள்லாம். க்ஷேத்ரஜன் அப்படின்னும் போது 2 பேர், ஒன்று ஆத்மா, இன்னொன்று பரமாத்மா. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஞானம், அறிவு. க்ஷேத்ரஜன் அவங்கள புரிஞ்சுக்கிறது. இந்த சரீரத்தையும் அச்சித்தையும் சித்தையும் பகவானையும் புரிஞ்சுக்கிறது ஞானம் அப்படின்றது. இந்த ஞானம் வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட இலக்கு யாரா இருப்பாங்க அப்படின்னா பரமாத்மா. சரிங்களா? அப்போ அர்ஜுனன் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, பிரகிருதி, புருஷா, க்ஷேத்ரஜ, ஞானம், ஞானத்தின் இலக்கு என்ன அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதோட ஆன்சர் வந்து பிரகிருத்தினா பொருள் இயற்கை, புருஷானா அனுபவிப்பாளர், க்ஷேத்திரம்னா உடல், அதாவது சரீரம் அச்சித்து விஷயங்கள், க்ஷேத்ரஜன்றது ஆத்மா பரமாத்மா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஞானம்ன்றது இந்த க்ஷேத்ரஜனோட அந்த பாண்டிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் இலக்கு என்னவா வரும் அப்படின்னா பரமாத்மா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷா பகவான் இல்லையா மாதாஜி? புருஷ பகவான் மாதாஜி, புருஷோத்தமன் பகவான். பொதுவா சொல்றது என்னன்னா எல்லா ஆத்மாக்களுமே புருஷா. சரிங்களா? ஆனா புருஷோத்தமன் வந்து பகவான். எல்லா ஆத்மாக்களுக்கும் உயர்ந்தவங்க யாரு? எல்லாரையும் விட உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க யாருன்னா பகவான், புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கேளுஷ்மா மாதாஜி. 13ல 1 and 2 ஸ்லோகத்தில் என்ன இருக்குன்றதை பார்த்துலாம். அர்ஜுனர் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை, அனுபவிப்பவர், களம், களத்தை அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்றத அர்ஜுனன் சொல்றாங்க. இந்த 6 கொஷினையும் அர்ஜுனன் வந்து சொல்றாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் க்ஷேத்ர என்று அழைக்கப்படுகிறது, சரீரம். சரிங்களா? அது வந்து க்ஷேத்ர. இவ்வுடலை அறிபவன் யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜன், ஆத்மா பரமாத்மா. சரிங்களா? என்று அழைக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். இதுக்கு வந்து பிரபுபாத்தா வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. இதில் பர்பட்டில் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா 3 விஷயம் இருக்கு. ஒன்று வந்து உடல், ஆத்மா, பரமாத்மா. உடல் க்ஷேத்திரம், ஆத்மா பரமாத்மா க்ஷேத்ரஜன். சரிங்களா? இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, உடல்ன்றது ஒரு ஃபார்ம் லேண்டு, விவசாயியோட விளைச்சல் நிலம். அந்த ஆத்மா விவசாயியோட நம்ம கம்பேர் பண்ணுறோம். பரமாத்மாவை அரசரோட கம்பேர் பண்ணுறோம். சரிங்களா? உடலை வந்து விவசாய நிலம், ஆத்மா விவசாயி, பரமாத்மா கிங், அந்த கண்ட்ரியோட அரசர். சரிங்களா? இதை வச்சு நம்ம வந்து இப்போ பிரபுபாத்தா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, எப்படி இதை நம்ம வந்து உடல், ஆத்மா, பரமாத்மாவை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றத. இப்போ வந்து ஒரு விவசாயி இருக்காங்க, அந்த விவசாயிக்கு ஒரு நிலம் இருக்குது, கொஞ்சம் நிலம் இருக்குது. இந்த விவசாயிக்கு தெரியும் அந்த நிலத்துல என்னென்னலாம் விளைய வைக்கலாம், அந்த மண் வளம் என்ன, நீர் வளம் என்ன, என்னென்ன சீசனில் என்னென்ன நம்ம வந்து பயிரிடலாம், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இப்போ அரசர் இருக்காங்க. அரசருக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அவங்க கண்ட்ரிக்குள்ளார எத்தனை விவசாயிகள் இருக்காங்க, அந்த விவசாயிகளுக்கு எத்தனை நிலங்கள்லாம் இருக்கு அப்படின்றது இவங்க கணக்கு தெரியும் இல்லைங்களா? விவசாயிக்கு தன்னோட நிலத்தோட விஷயங்கள் மட்டும்தான் தெரியும். அரசருக்கு தன்னோட கண்ட்ரியில எவ்வளோ விவசாயிகள் இருக்காங்க, அவங்க என்ன தம்பி? அவங்க கிட்ட எவ்வளோ நிலம்லாம் இருக்கு அதான் அழகு உச்சி. அதான் அப்படின்றத நம்ம வந்து சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியும். அதே மாதிரி இதில் வந்து உடல் அப்படின்றது வந்து நம்மளோட சரீரம். ஆத்மா, நம்ம சரீரத்துக்குள்ளார ஆத்மா இருக்கு. நமக்கு என்ன தெரியும்னா, நம்ம உடம்புல என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு என்ன மனவேதனை, நம்ம உடம்புல எங்கே வலி இருக்கு, என்ன பிரச்சனை, என்ன சந்தோஷம், இதெல்லாம் நமக்கு தெரியும். சரிங்களா? முழுசா தெரியாது, ஆனாலும் தெரியும். அதே வந்து பரமாத்மாவுக்கு அவங்களும் யார் இருக்கா? நம்மளோட இதயத்தில் இருக்காங்க. ஏன்னா நிறைய ஸ்லோகத்தில் சொல்லிட்டாங்க, அனைவரின் இதயத்திலும் நான் பரமாத்மாவை விட்டிருக்கிறேன் அப்படின்னு. பகவானுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, எல்லா ஆத்மாக்களை பற்றியும் தெரியும், எல்லா ஆத்மாக்களோட சரீரம் பற்றியும் தெரியும். சரிங்களா? இதுதான் வந்து நம்மளுக்கு புரிதல். அப்போ சரீரம், ஆத்மா, பரமாத்மா. ஆத்மாவுக்கு தன்னோட சரீரத்தை பற்றி தெரியும், பரமாத்மாவுக்கு எல்லா ஆத்மாக்களை பற்றியும் தெரியும், எல்லா சரீரத்தை பற்றியும் தெரியும். அப்போ பகவானுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே பகவானுக்கு தெரியும். அப்போ அவங்க சுப்ரீம் பகவான். அப்போ நம்மளை பற்றி மட்டும்தான் தெரியுது. அப்போ நம்ம பகவான் கிடையாது. நம்ம யாரு? பகவானோட பக்தர்கள் அப்படின்ற. பகவான் விபு, நம்ம அணு. பகவான் அன்லிமிட்டெட், நம்ம லிமிட்டெட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு
நம்மளோட நிலையில் நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும். இந்த சரீரத்தை நம்ம பகவானோட பக்தியில் நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? ஏன்னா விவசாயம் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் செஞ்சு கடைசியில் என்ன பண்ணுவாங்க, டேக்ஸ் கட்டுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏன்னா எல்லாமே அரசரோடது தானே இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு நிலையில் ஸோ அதனால் இந்த புரிதல் எப்படின்னா, விவசாயி, விவசாய நிலம், அரசர், அதில் வரும்போது உடல், ஆத்மா, பரமாத்மா. உடலை வந்து ஆத்மாவுக்கு தெரியும், பரமாத்மாவுக்கு எல்லா ஆத்மாக்களையும் தெரியும், எல்லா சரீரத்தையும் தெரியும். அதான் அவங்க அவங்க வந்து அவங்களோட மகிமை, அவங்களோட தெய்வீக நிலை, அவங்க பரபிரம்மம், பகவான் சுப்ரீம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம பகவானுக்கு கட்டுண்டவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உடலை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக உபயோகிப்பது என்பது நிலத்தை மிக சிறந்த விலை உயர்ந்த பயிர்களுக்காக உபயோகிப்பதை போன்றது. அது அதிகபட்ச பலனை கொடுக்கும். ஒரு விவசாயிக்கு தெரியணும், என்னோட நிலத்துல என்ன நான் செஞ்சா அதிகபட்ச பயன் எனக்கு கிடைக்கும். அது தெரிஞ்சு தானே பண்ணுவாங்க. சும்மா ஏனோ தானோன்னு பண்ண மாட்டாங்கல்ல. இப்போ நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை எப்படி நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அந்த வகையில் ஒரு நிலம் நம்ம ஒரு விவசாயிட்டு இருக்குன்னா அந்த நிலத்தில் என்ன பண்ணால் அதிக மகசூல் எடுக்கலாம், அதுதான் வந்து ஒரு விவசாயிக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட சரீரம்ன்ற நிலம் இருக்குது. அந்த சரீரத்தில் நம்ம என்ன பண்ணணும், பக்திக்காக நம்ம அதை பயன்படுத்தும் போது அதிகமான லாபம் என்னென்னா நம்ம பகவானே அடைய முடியும் இல்லையா? அதிகபட்ச பலனை அதுதான் நம்மளோட சரீரம் நம்மளுக்கு கொடுக்கும். ஆனால் அதே சரீரத்தை நம்ம ஜட சந்தோஷங்களுக்காக நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது நம்மளுக்கு விரயம்தான். சரிங்களா? வேறு வேறு சரீரம், அதுவும் தப்பான செல்ஸ்னா தாழ்ந்த சரீரமாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் அதிகபட்ச பலனை நம்மளுக்கு தரணும் அப்படின்னா நம்மளோட சரீரத்தை பக்தி மார்க்கத்தில் நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ வீடு சொந்தக்காரர், வாடகைக்கு குடியிருப்பார். வீடு வந்து க்ஷேத்திரம், வீட்டின் சொந்தக்காரர் யார், பகவான், வாடகைக்கு வந்திருக்கிறவங்க நம்ம. சரிங்களா? நம்ம செஞ்ச பலனால நமக்கு சரீரம் கிடைக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம். இதுதான் அவங்க கேட்ட 6 கேள்விகள், அர்ஜுனன் கேட்ட 6 கேள்விகள். சரிங்களா? புலன்களுடன் கூடிய உடல், அது வந்து செயல்களுக்கான களம், க்ஷேத்ர அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அடுத்தது 13.3 ஸ்லோகத்தில் பரதகுல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. அதாவது எல்லா சரீரத்துக்குள்ளேயும் எல்லா க்ஷேத்திரத்துக்குள்ளேயும் நானும் இருக்கேன் அப்படின்றத பகவான் வந்து சொல்கிறாங்க. எல்லாருடைய இதயத்திலும் பகவான் பரமாத்மா இருக்காங்கன்றது என்பதை புரிந்துகொள். உடலையும் அதனை அறிபவனையும், அதாவது ஆத்மாவையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? உடல், ஆத்மா, பரமாத்மா, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்றத பகவான் வந்து இன்னொரு அபிப்பிராயம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போது பரமாத்மா, ஆத்மா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, பரமாத்மா வந்து எல்லா உடலையும் தெரிஞ்சுக்கிறவங்க, ஆத்மா தன்னோட சரீரத்தை பற்றி தெரியும். உன்னத உரிமையாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர், எல்லாருக்கும் அவங்க தான் வந்து உரிமையாளர், கட்டுப்பாட்டாளர், எல்லா ஆத்மாவுக்கும் எல்லா சரீரத்துக்கும். நம்ம வந்து அப்படி கிடையாது. நம்மளோட சரீரத்துக்கு தான் நம்ம வந்துட்டு கட்டுப்பாட்டாளர் ஓரளவு. சரிங்களா? வீழ்ச்சி அடையாதவர் என்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர். ஆத்மாவை விட எப்பயும் பகவான் வந்து உயர்ந்தவங்க, வீழ்ச்சி அடையாதவங்க அச்சுதா. சரிங்களா? ஆத்மா வந்து வீழ்ச்சி அடைகிறவங்க, பகவானுக்கு கீழ்ப்பட்டவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து 13.4 ஸ்லோகத்தில் செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, அதன் மாற்றங்கள் யாவை, அஃது எப்போது உண்டாக்கப்படுகிறது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றிய எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக அப்படின்றத வந்து பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்படின்னா க்ஷேத்திரத்தை பற்றி பகவான் வந்து நமக்கு உபதேசம் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். என்னென்ன சொல்லியிருக்காங்க, செயல்களின் களம் க்ஷேத்திரம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ். சரிங்களா? இப்போ க்ஷேத்திரம், இந்த சரீரம் எதால் செய்யப்பட்டிருக்கு, பஞ்சபூதங்களால் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உள்ளார சூக்ஷ்ம சரீரம் இருக்கும், அது எதால் செய்யப்பட்டிருக்கு, மனம், புத்தி, அகங்காரம். அப்போ அதுக்குன்னு ஏதோ பொருள்கள் இருக்கு இல்லையா, அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். அதன் மாற்றங்கள் யாவை, அது எப்போது உண்டாகிறது, செயல்களின் களத்தை அறிபவன் யார், க்ஷேத்திரஜன். சரிங்களா? அவனது செல்வாக்குகள் யாவை, ஆத்மா பரமாத்மா பற்றி என்பதை பற்றி எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக அப்படின்னு வந்து இங்கே நம்மளுக்கு பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. 13.5 ஸ்லோகத்தில் செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன அப்படி நம்ம பார்க்குறோம். நிறைய ரிஷிகள், முனிவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த களம், அதுக்கப்புறம் இந்த அதாவது க்ஷேத்ரஜன் இவங்களை பற்றின நிறைய குறிப்புகள் வந்து வேத நூல்களில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன
அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? காரணம் விளைவு. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு செயல் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்ம காரணமாக இருக்கும். ம் அதோட விளைவு என்ன? நமக்கு புண்ணிய பலன்கள். ஒரு தப்பான செயல் அது காரணமாக இருக்கும். அதோட விளைவு என்ன? தண்டனை. இல்லைங்களா? இந்த ஜட உலகத்தோட இயல்பு என்னன்னா, காஸ் அண்ட் எஃபெக்ட்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு செயலுக்கு நம்ம எந்த விஷயத்துக்கு நம்ம காரணமா இருக்கோமோ, அதுக்கான எஃபெக்ட் நம்ம அனுபவிப்போம். கர்மா ரொம்ப ஸ்ட்ராங். சரிங்களா? நம்ம என்ன செஞ்சாலும், தெரிஞ்சு பண்ணாலும், தெரியாம செஞ்சாலும், கர்மாவோட பலன நம்ம அனுபவிப்போம். அது நல்லதா இருந்தாலும், தப்பா இருந்தாலும். சரிங்களா? ஸோ, அதனால காரணம் மற்றும் விளைவு, அதோட நுணுக்கங்களையும் வந்து வி விளக்கப்பட்டுள்ளன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நெறைய ரிஷிகள், முனிவர்கள்லாம் அ இந்த க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞன் பத்தி குறிப்பிட்டிருக்காங்க, வேத நூட்கள்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆ பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை இவைகள் எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. இப்போ ஃபர்ஸ்ட் பகவான் நமக்கு கொடுக்குற உபதேசம் என்னன்னா க்ஷேத்திர. சரி, இந்த த அத்தியாயத்தோட தலைப்பு க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். களத்தை பற்றியும் ஆத்மா பரமாத்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் க்ஷேத்திரம்னா என்னன்றது இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லோகத்தோட கனெக்டடாக தான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதை இங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்னு. இதை வந்து 5 ஷீல்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆ உள்ளார சோல் இருக்கும். 5 லேயர் நம்ம பாடியில இருக்கும். சரிங்களா? அப்படின்னு சொல்றது வழக்கம். இதில என்ன நம்ம சுருக்கமா தெரிஞ்சுக்கிறோம்னா என்னன்னா, அன்னமய அப்படின்னா, அ ஒரு சோல் வந்து சாப்பாட்ட மட்டும் டிபெண்ட் பண்ணியிருக்கும். அன்னமய. சரிங்களா? இப்போ ஒரு பச்சிளங்குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன பிரதானமா தேவைப்படும்? பாலு. குடிக்கும், தூங்கும். குடிக்கும், தூங்கும். அவ்வளோதான். அதுக்கு வேற எதுவும் தெரியாது. இல்லைங்களா? ஸோ அது மாரி அ ரிலேட்டட் டூ அந்த ஃபுட்டு, ஃபிசிக்கல் பாடி, சரீரம் சார்ந்த விஷயத்துல இருக்கிறது. பிராணமயன்றது அதை விட கொஞ்சம் உயர்ந்த நிலையில அந்த பிராணவாயு இருக்கு இல்லைங்களா? அத வந்து கண்ட்ரோல் பண்ணி, இந்த குண்டலினி சக்தி இதெல்லாம் வந்துட்டு ஆக்டிவேட் பண்றது. இந்த மாரி ஃபோக்கஸ் வந்து அந்த பிராணாவுல போகறது. சரிங்களா? அதன் மூலியமா ரியலைசேஷனுக்கு வர்றது. மனோமயன்றது விருப்பமான செயல்கள். சரிங்களா? மனதுக்கு விருப்பமான செயல்கள். மனம் ரிலேட்டடா போய் செல்ஃப் ரியலைசேஷனுக்கு வர்றது. விஞ்ஞானமய அப்படின்றதுல என்னன்னா, அறிவு சார்ந்த விஷயத்துல நல்லபடியா ஈடுபட்டு, அதுல வந்து ஆத்மானா என்ன? பரமாத்மானா என்ன? அப்படின்ற ஜட இயற்கைனா என்ன? இந்த மாரி பகுத்தறியும் நிலையில வந்து செல்ஃப் ரியலைசேஷனுக்கு வர்றது. ஆனந்தமயன்றதுல நான் பகவானோட டிவோட்டி, நான் பகவானுக்கு எப்பயும் பக்தி பண்ணணும். அந்த ஒரு புரிதல்ல பக்தி மார்க்கத்துல ஈடுபடும்போது ஆனந்தமய அந்த ஒரு நிலையில நம்ம ரியலைசேஷன்ல இருப்போம். சரிங்களா? ஸோ இந்த மாரி 5 வகையான ரியலைசேஷன் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து 5வது ஸ்லோகத்துல பெர்பெக்ட்ல நம்மளால நல்லபடியா லேர்ன் பண்ண முடியும். இன்னும் பக்தி சாஸ்திரம்லாம் போய் படிப்பீங்கள்ல, அப்ப இன்னும் நல்ல விளக்கமா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து க்ஷேத்திர பத்தி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதுல என்னென்ன இருக்கு? பஞ்சபூதங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அகங்காரம், புத்தி, அவ்யக்தம். அவ்யக்தம்ன்றது இந்த பிரதானான்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே இதை நம்ம படிச்சுக்கோம் 8வது அத்தியாயத்திலேயே. அவ்யக்தத்தில் கலக்கப்படுகிறது அப்படின்னா இன்ஆக்டிவ் ஸ்டேட். சரிங்களா? ஜட இயற்கை உருவாகிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா பிரதானன்னு சொல்லுவாங்க. எந்த ஆக்டிவிட்டீஸும் இருக்காது. நம்மளாம் ஒரு ஸ்லீப் மோட்ல இருப்போம்னு சொல்லுவோம்ல. நம்ம படித்தோம் 8வது அத்தியாயத்தில். பிரம்மா வந்து பிரம்மா வந்து பகல் பொழுது வரும்போது நம்மலாம் ஆக்டிவாக இயங்குறோம். பிரம்மாவோட இரவு பொழுது வரும்போது நம்ம அவ்யக்தத்தில் நுழைஞ்சிடுறோம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஆக்டிவ் ஸ்டேட் அது. 10 புலன்கள், கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மனம், நம்மளோட தாட்ஸு. 5 புலன் பொருட்கள், புலனுக்கான பொருட்கள். இப்போ கண்ணு அப்படின்னா விஷன், பார்வை. காதுன்னா அந்த கேட்கறது இல்லைங்களா? அது மாதிரி நாக்குன்னா சுவை. அந்த மாதிரி 5 புலன்களுக்கான அந்த புலன் பொருட்கள். விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், இந்த டியூவாலிட்டிஸ். இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறி. சரிங்களா? கான்ஷியஸ்னஸ், திட நம்பிக்கை. இதெல்லாம் சேர்ந்தது தான் செயலின் களம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா 24 இது விஷயங்கள் கொண்டது தான் இந்த மகா தத்வான்னு சொல்லுவாங்க. செயலின் களத்தை என்ன சொல்லுவாங்கன்னா மகா தத்வா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பகவான் வந்து இந்த ஜட உலகத்தை இயக்கணும், கிரியேட் பண்ணணுன்றப்போ அங்கே வந்து மகா தத்வான்றது
இருக்கும், பிரதான ஸ்டேட்ல இன்ஆக்டிவா இருக்கும். அவங்களோட பார்வை அதுல கொடுக்கும்போது, கிளான்ஸ் பார்க்கும்போது அது என்ன ஆகுது, ஆக்டிவ் ஆகும். சரிங்களா? அந்த இதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் தேவை, செங்கல், சிமெண்ட், தண்ணி, இதெல்லாம் வேணும் இல்லையா, மணல், இதெல்லாம் வேணும். அதே மாதிரி அந்த அச்சித்தான விஷயம், இந்த 24 எலிமெண்ட்ஸும் அந்த மாதிரி விஷயங்கள். ஒன்ஸ் வந்துட்டு பிரம்மா வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, அது வந்து அப்படியே வந்து கிரியேஷன்ல வருது. சரிங்களா? உயிரினம் வந்ததுக்கு அப்புறம் பிரம்மா என்ன பண்றாங்க, பகவான் பிரம்மாவை படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிரியேஷன் ஸ்டார்ட் ஆகும்போது ஆத்மாக்கள்லாம் நம்ம என்ன பண்றோம், அந்த 24 எலிமெண்ட்ஸை வச்சு நம்மளுக்கு சரீரம்லாம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ நம்மளோட கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி செயல்களை பண்ணி வேற வேற சரீரம் மாதிரி இப்படி நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட சரீரத்துக்கான பேசிக் இன்க்ரீடியன்ஸ் சரிங்களா, இந்த 24 எலிமெண்ட்ஸும் அப்படி நம்ம பார்க்குறோம். அகிம்சை என்பது மற்றவர்களை கொல்லாது இருப்பதோடு நின்று விடுவதில்லை. உண்மையில் அது மற்றவர்களின் துன்பத்தில் தள்ளாததே ஆகும் அப்படின்றது நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வாழ்க்கை பாடம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து 13.8 to 12 வரைக்கும் நம்ம பார்க்குறோம். இதில் என்னென்னா ஞானம்னா என்னன்னு பகவான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது வந்து அர்ஜுனனோட 6 கேள்விகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து க்ஷேத்திர அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஞானம்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஞானம் அப்படின்றது என்னென்னா அடக்கம், அதுக்கப்புறம் கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பிறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தை கவனித்தல். இது வரைக்கும் பார்த்தது நம்ம பார்ப்போம். சரிங்களா? இது எல்லாமே பர்பட்டில் ரொம்ப அழகாக பிரபுபத்தை நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு. என்னென்ன அடக்கம், ஃபஸ்ட்டு அது வேணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான ஜுவல்லு, ஆர்னமெண்ட்டு, நம்ம எல்லோரும் நகையெல்லாம் போட்டு காசுப்படுவோம்ல, அது மாதிரி ஆன்மீகத்தில் நம்மளுக்கு முக்கியமான ஒரு ஆர்னமெண்ட் என்ன அப்படின்னா அந்த ஹம்பிள்னஸ், அடக்கம் அப்படின்றது. சரிங்களா? அது அவசியம் வேணும். ஏன்னா ப்ரைடு இருந்ததுனாலே நம்மளை பக்தியில் முன்னேற விடாது. அகங்காரம் எப்போ வரும், அது ஃபால்ஸ் ஈகோ, நான் தான் அப்படின்னு நான் எனதுன்னு போது தான் வரும் இல்லையா. எல்லாமே பகவான்து சரிங்களா? அந்த வகையில் அந்த பணிவு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கர்வமின்மை, அந்த கர்வமும் இல்லாமல் இருக்கணும். அகிம்சை, யாரையும் துன்புறுத்தக்கூடாது. பொறுமை, எந்த ஒரு நிலையிலையும் நம்ம வந்து பொறுமையை நம்ம கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் எளிமையாக இருக்கிறது, மனம், செயல் எல்லாத்துலேயுமே எளிமைன்றது வந்து நம்மளோட சொல், செயல், எண்ணம் எல்லாத்துலேயுமே ரொம்ப எளிமையாக கர்வம் இல்லாமல் இருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல் அப்படின்றது. சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது. நம்ம வந்து ஒரு பானஃபைட் பரம்பராவில் வர ஆன்மீக குருவை நம்ம தஞ்சமடைகிறது அப்படின்றது. தூய்மை, இதுலேயும் மனம், சொல், செயல், இதில் மூணுத்துலேயுமே தூய்மை இருக்கிறது. தளராமை, பக்தி மார்க்கத்தில் நம்ம வளரும்போது அந்த எங்கேயும் நம்ம வந்து கிவ் அப் பண்ணவே கூடாது, தளராமல் இருக்கணும். சரிங்களா? சுய கட்டுப்பாடு அப்படின்றது நம்ம பார்க்குறோம். இதுவும் செல்ஃப் கண்ட்ரோல் வேணும் இல்லையா? பக்தியில் நம்ம ப்ராக்ரஸ் ஆகும்போது இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் என்ன வேணும், சுய கட்டுப்பாடுன்றது நம்மளுக்கு அவசியம் வேணும். புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், நம்மளுக்கு எந்தெந்த விஷயங்களை நம்மளுக்கு புலனுணர்ச்சி சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு தூண்டுதோ அந்த விஷயங்களை நம்ம அதுலேருந்து நம்ம விலகி இருக்கிறது. சரிங்களா? ஏன்னா அதெல்லாம் என்னது, நம்மள இந்த ஜட உலகத்தில் கொண்டு வந்து விட்டுரும், நம்மளை ஆபத்தில் தள்ளி விட்டுரும். அதனால் அதுலேருந்து நம்ம விலகி இருக்கணும். இப்போ நம்ம கோவிட்லாம் வந்துச்சு, அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணோம், மாஸ்க் போட்டுக்கிட்டோம், கையெல்லாம் வந்து சானிடைசர் போட்டு வாஷ் பண்ணோம், எல்லாம் பண்ணோம். எதுக்கு, நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு தான். நான் ஏன் அதெல்லாம் போடணும், அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படி நம்ம இருந்தோமா, இல்லை, மாஸ்க் போட்டுக்கிட்டோம், நம்மளை க்ளீனாக வச்சுக்கிட்டோம் இல்லைங்களா. ஏன்னா நம்மளுக்கு அந்த டிசீஸ் வரக்கூடாதுன்னு, அது ஒரு என்ன சொல்கிறது, ப்ரொடெக்ஷனுக்காக. அதே மாதிரி தான் இந்த புலனுணர்ச்சி பொருட்களில் நம்மளை அதிகப்படியாக நம்மளை வந்து என்கேஜ் பண்ணோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக பக்தியிலேருந்து விலகி இந்த சரீரம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட ஆரம்பிச்சு என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவோம், பிறப்பிறப்பு சுழற்சியில் அகப்பட்டுப்போம். அதனால் புலனுணர்ச்சி பொருட்களை நம்ம முடிஞ்ச வரைக்கும் துறக்கிறது. யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த புலன்கள் வீக்காக இருக்கோ அந்தந்த இதுலேருந்து நம்ம விலகி இருக்கணும் ரொம்ப. சரிங்களா? பொய் அகங்காரம் இல்லாமல் இருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தை கவனித்தல், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து துன்பம் அப்படின்னு எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். துன்பம் அப்படின்றது என்னன்னா, ஏதோ ஒன்று இந்த ஜட உலகத்தில் ஒரு விஷயம் இருக்கும், என்னோடய ஃபேமிலியில் இந்த சண்டை வந்துடுச்சு,
எனக்கு வந்து இப்படியும் நான் நம்பினவங்க இப்படி என்னை வந்து இது ஏமாத்திட்டாங்க. பண பற்றாக்குறையா இருக்கு. உடல்ல வேதனை இருக்கு. என்ன பண்றது? இப்படியே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, துன்பம்ன்றதே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அதுல ஏதாவது கஷ்டம் வந்துச்சுனாலே நம்மளுக்கு உடனே துன்பம் நம்ம நெனச்சுர்றோம். ஆனா நம்மளோட பெரிய துன்பம் என்ன? ரியல் உண்மையான துன்பம் என்னன்னா, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். நான் ஏன் பிறக்கிறேன்? நான் ஏன் இறக்கிறேன்? எனக்கு முதுமை ஏன் வருது? நோய் ஏன் வருது? எல்லாமே என்னதுன்னு நெனச்சுட்டு இருக்கிற சமயத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லன்னு நான் போயிர்றேனே! அப்ப அந்த ஒரு வாழ்க்கையே வந்து என்னன்னா, ஒரு மாய டெம்பரரி லைஃப் இல்லையா? எல்லாமே என்னதுன்னு நெனச்சு லைஃப் அண்ட் சோலு நம்ம வந்து என்ன பண்றோம்? அந்த இது ஃபுல்லா அ எல்லாத்தையும் நம்ம வந்து செய்றோம். ஆனா ஒரு இறப்புன்னு வரும்போது விலகி போயிடுறோம் இல்லையா? ஸோ அப்ப அது வந்து பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இல்ல. அது வந்து ஒரு என்ன சொல்றது? ஒரு அர்த்தமுள்ள ஒரு விஷயமானா இல்ல. இல்லைங்களா? நம்ம ஏதோ ஒரு டெம்பரரியான ஒரு ட்ரெயின்ல போறோம். ட்ரெயின்ல போகும்போது நம்ம கூட 4, 5 பேர் வந்து உட்காருவாங்க. அவங்களுக்காகவே நம்ம வாழ்க்கைய டெடிகேட் பண்ணுவோமா? மாட்டோம். இல்லையா? வராங்க, வந்தாங்க, உட்காந்தாங்க, கொஞ்ச நேரம் நம்மகிட்ட பேசுனாங்க. அவங்கவங்க இடம் வரும்போது இறங்கி போயிடுறாங்க. நம்ம இடம் வரும்போது நம்ம இறங்கி போயிடுறோம். அவ்வளோதான். நம்ம அவங்களுக்காக நம்ம வாழ்க்கையே நம்ம வந்து அர்ப்பணிப்போமான்னா மாட்டோம். இல்லையா? தெரியும். இவங்க வந்து ட்ரெயின்ல நம்ம கூட வராங்க. இவங்களுக்கும் நமக்கும் அவ்வளோ ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஆனா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னா, நம்ம இருக்கிறத குடுப்போம். அவங்களுக்கு தேவையானது ஏதாவது குடுப்போம். கொஞ்ச நேரம் பேசுவோம். அதெல்லாம் செய்வோம். ஆனா, எனக்கு இவங்க தான் ஆத்தாரம் நம்ம இருப்போமான்னா கிடையாது. இல்லைங்களா? அதே மாரி தான். இந்த பர்த், டெத் லைஃப் சைக்கிள்ல எல்லாமே நம்ம கூட இருக்கும். சரிங்களா? ஆனா, எந்தெந்த இடம் வரும்போது அந்தந்த இடத்துல அவங்கவங்க இறங்கி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எந்த கனெக்ஷனும் கிடையாது. இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம என்ன பண்ணிடணும்னா, ரொம்ப இம்பார்ட்டன்ட்டா, ரொம்ப டெடிகேட்டடா, எனக்கு எல்லாமே ஆதாரமே இவங்க தான். நான் இல்லன்னா எதுவுமே நடக்காது. அவங்க இல்லன்னா எனக்கு எதுவுமே நடக்காது. இது எல்லாமே கிடையாது. கிருஷ்ணா இருந்தா தான் எல்லாமே நடக்கும். நம்மளுக்கு உண்மையான உறவு யாரு அப்படின்னா, பகவான் தான். சரிங்களா? ஸோ அதனால நம்ம அத புரிஞ்சுக்கணும். பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அப்படின்றது நமக்கானது கிடையாது. ஆனா நம்ம அத ஏன் அனுபவிக்கிறோம்? அப்ப அது நம்மளுக்கு கிடையாது. அது நம்மளுக்கு துன்பம்னா, அதுலேருந்து நம்ம எப்படி வெளில வர்றது? அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும்? யோசிக்கணும். அதுலேருந்து வர்றதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும். அதுதான் பக்தி. அதுதான் பகவத்கீதை நம்மளுக்கு வழிகாட்டுறது. சரிங்களா? நமக்காக பகவான் குடுத்தது. நம்மளோட நோய்க்கான மருந்து தான் பகவத்கீதை. சரிங்களா? ஸோ வெ துன்பத்தின் க துன்பத்தினை கவனித்தல். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். அப்படின்னா என்னது? அட்டாச்மென்ட் இல்லாம இருக்கணும். அவங்கலாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா, அவங்கலாம் பகவான் நமக்கு குடுத்த உறவுகள். சரிங்களா? நம்பளும் பக்தி பண்ணணும். அவங்களையும் பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும். குடும்பத்தோட சேர்ந்து பக்தி நிலையில நம்ம முன்னேறுறதுன்றது உயர்ந்த விஷயம். அப்படி அப்படி பக்தி சேவையில முன்னேற முடியலனாலும், ஒரு பேசிக்கா ஒரு அன்போட அவங்களுக்கு நம்ம வேணுங்கிற கடமைகள நம்ம செய்யறதுன்றதும் அத்தியாவசியம். கண்டிப்பா அதையும் நம்ம செய்யணும். ஆனா அட்டாச்மென்ட்ன்றது தான் கூடாது. சரிங்களா? அன்போட எல்லார்ட்டயும் நம்ம இருக்கணும். அவங்களுக்கு தேவையானத நம்ம செய்யணும். நம்மளோட டியூட்டியா நம்ம பண்ணணும். ஆனா அட்டாச்மென்ட் மட்டும் கிருஷ்ணா கிட்ட தான் இருக்கணும். ஏன்னா, அவங்க தான் நம்ம நித்தியமான உறவு. சரிங்களா? ஸோ அந்த வகையில குடும்பம், குழந்தைகள், மனைவி, வீடு இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அட்டாச்மென்ட் இல்லாம இருக்கிறது. விருப்பு, வெறுப்புகளில் சமநிலை. அது எப்பயுமே நம்மளுக்கு வேணும். இந்த ஜட உலக விஷயங்கள்ல விருப்பு, வெறுப்புல சமநிலையோட இருக்கணும். 2த்துலயுமே நம்ம வந்து ரியாக்ட்டே பண்ணக்கூடாது. என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. சரிங்களா? பகவான் மேல நித்தியமான களங்கமற்ற அன்புல வந்து கலப்படம் இல்லாம குடுக்குறது. பக்தின்றது அன்பு. அதுல கலப்படம் இல்லாம குடுக்குறது அப்படின்றது தான். சரிங்களா? அந்த மாரி களங்கமற்ற பக்தி. நம்மளுக்கே கலப்படமான ஒரு ஃபுட்டு, பால்ல நெறைய தண்ணிய ஊத்தி குடுத்தா நம்மளுக்கு குடிக்க பிடிக்குமா? பிடிக்காது. அதே பால் நல்லா கறந்த பால அப்படியே வந்து காய்ச்சி பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு குடிக்கும்போது எப்படி இருக்கும்? கலப்படம் பிடிக்காதுல்ல. அதே மாரி தான். பகவான் கிட்ட எந்த ஒரு கலப்படமும் இல்லாத களங்கமற்ற அனன்ய பக்தி. நீ தான் பியூர் அன்பு. சரிங்களா? தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். தனிமையான இடங்கள்னும்போது நம்ம எல்லார் கூடயும் இருக்கலாம். தப்பு கிடையாது. ஆனா முடிஞ்ச வரைக்கும் நம்பள உள்ளுக்குள்ளார தனிமைப்படுத்தி பகவானும் நம்பளும் நித்தியமான உறவு, பக்தி அதுல நம்ப இருக்கணும். அதே சமயத்துல வெளி உலகத்துல நம்ப அவங்களுக்கு தேவையான டியூட்டிய கரெக்ட்டா செய்யணும். நம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. சரிங்களா? அந்த அளவுக்கு நம்மள தனிமைப்படுத்திக்கணும். பக்தி மார்க்கத்துல. நமக்கு செஞ்சுக்கிறது நல்லது. முடிஞ்சா எல்லாரையும் கொண்டு வரலாம். ஆனா, அவங்களா வரலையும் நம்ம பக்தி பண்ணாம இருக்கக்கூடாது. சரிங்களா? பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். கண்டிப்பா.
நம்ம பகவத்கீதை கிளாஸ்லாம் அட்டன் பண்ணுறோன்னு வெளில போய் சொன்னோன்னா, இந்த வயசுல ஏன் போன, ஏன் இதெல்லாம் பண்ற, இதெல்லாம் நம்பவே வேணாம், அது இதுன்னு சொல்லி நம்மள என்ன பண்ணிடுவாங்க, இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச பக்திய அவங்க அப்படியே ஃபுல்லா அணைச்சிடுவாங்க. அதனால பொதுமக்கள்ட்டேருந்து நம்ம விலகி இருக்கணும். பக்தர்கள்கிட்ட தான் நம்ம இருக்கணும். அவங்க தான் நம்மள பக்தி செய்யணும்னு சொல்லி, நம்மளுக்கு வந்து அந்த உறக்கத்திலேருந்து எழுப்பி விடுவாங்க. சரிங்களா? அதனால பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்ம ஞானம் வேணும். இல்லையா? நம்ம வெளியில நம்ம நெறைய படிப்போம். இந்த ஜடோக கல்விகள்லாம். ஆனா ஆத்மா அப்படின்றத புரிஞ்சு, அதாவது பகவத்கீதை. சரிங்களா? பாகவதம். அதெல்லாம் தெரிஞ்சு, அந்த முக்கியத்துவத்தை நம்ம வந்து ஏற்றுக்கொள்றது, ஏத்துக்கிறது. பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? ஸோ இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். யாரு? பகவான் சொல்றாங்க. சரிங்களா? இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. இதை தாண்டி நீ வேற ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டேன்னா அது உனக்கு பக்திக்கு பயன்படாது. அறியாமை தான் அது. அது வேண்டாம். ஞானமா உள்ளத மட்டும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி நமக்கு இத குடுத்துருக்காங்க. ஸோ இதுல உள்ள விஷயங்கள் எல்லாமே புக் வச்சிருந்தீங்கன்னா பர்பட்ல படிச்சு பாருங்க அவசியம். ஆ 1 ஆன்மீக குருவ நம்ம வந்து அணுகிட்டோம் அப்படின்னாலும் நம்ம பெர்ஃபெக்ஷனுக்கு வந்துருவோம். பகவான் கிட்ட களங்கமற்ற பக்தி, அத நம்ம வந்து வெளிப்படுத்தினாலும், நம்மகிட்ட மற்ற விஷயங்கள் நம்ம பார்த்தோம்ல, அது அனைத்தும் நம்மகிட்ட ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். சரிங்களா? அதான் பக்தியே நம்மள எல்லாத்தையும் நம்மகிட்ட கொண்டு வந்துரும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க ஹரே பாக்கி. கிருஷ்ணா. ஆ. பகவான் வந்து எல்லோர் இதயத்திலும் இருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு ம். ம். எக்ஸாம்பிள் சொல்றேன் மாதாஜி. அதாவது சொல்லுங்க மாதாஜி. கஜேந்திரன் வந்து முதலை காலை பிடிச்சப்போ தெப்பத்துல இருந்த ரோஜா பூ எடுத்து நாராயணா நாராயணான்னு கூப்பிடும். உடனே கருட வாகனத்துல வந்து சுதர்சன சக்கரத்தால முதலையை கொண்டுட்டாரு. கஜேந்திரனுக்கு மோட்சம் தந்துட்டாரு, விடுவிச்சுட்டாரு. ம். வனவாசத்துல மாதாஜி ம். திரௌபதி கேட்கிறாங்க, கிருஷ்ணா நீ ம். இவன் துச்சாதனன் என்னை தூக்கி இந்த அவமானப்படுத்துனது இனிமேல் தாமதமா வந்தேன்னு கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, திரௌபதி நீ எப்படி கூப்பிட்ட? துவாரகை கிருஷ்ணான்னு சொன்னேன். என் ம். இதயத்தில் உரையும் கிருஷ்ணான்னு சொல்லியிருந்தா நான் உடனடியா வந்துட்டேன். நீ சரி. துவாரகை கிருஷ்ணா நீ காப்பாத்துன்னு சொன்னீங்கன்னா நான் அங்கிருந்து வர நேரம் ஆகாதா? அதான் இல்ல தாமதம் ஆச்சுன்னு சொல்றாரு மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரணாஸ் மாதாஜி. மாதாஜி. ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே இது எதுல பகவான் இருக்காங்க? ஹரி போல். அழகா 2 பாஸ்ட் டைம் சொன்னீங்க. ஹரே கிருஷ்ணா. 13.13 ஸ்லோகத்துல, தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ? ம். அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன் அப்படின்றத சொல்றாங்க. ஆத்மாவை பத்தி பகவான் சொல்ல போறாங்க. சரிங்களா? ஆரம்பம் இல்லாதது. நம்ம யாருக்குமே ஆரம்பம் முடிவுன்றதே கிடையாது. நம்மலாம் எப்பயும் இருப்போம். நித்தியமா இருப்போம். நம்ம எல்லாருமே எப்பயுமே இருப்போம். சரிங்களா? அதனால ஆத்ம நிலையில பார்த்தோம்னா நம்மளலாம் பயமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே எப்பயுமே தான் இருக்க போறோம். எல்லாருமே எப்பயுமே என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணி ஹேப்பியா இருக்கணும். அதுதான். நம்ம என்ன பண்ணிடுறோம்? பக்தி பண்ணாம பிறப்பு சுழற்சியில பயங்கரத்தெல்லாம் பார்த்து அ டெ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ ஒரு கண்ட்ரில இருக்கோம் அப்படின்னா, சிவில் டிபார்ட்மெண்ட் கீழ இருந்தோம்னா ஹேப்பியா இருப்போம். கிரிமினல் டிபார்ட்மெண்ட் கீழ நம்ம இருந்தோம்னா என்ன பண்ணுவோம்? அவங்களோட கண்ட்ரோல்ல பயந்துட்டு இருப்போம். இல்லைங்களா? ஏன்னா தண்டனை கிடைக்கும் அப்படின்ட்டு. யாருக்கு தண்டனை கிடைக்கும்? தப்பு பண்ணும்போது தண்டனை கிடைக்கும். அது மாரி நம்ம வந்து பகவானோட உருவாக்கத்துல பகவானுக்கு பக்தி பண்ணி ஹேப்பியா எப்பயும் நித்தியமா இருக்கிற ஆத்மாக்கள் நம்மலாம். சரிங்களா? நம்மளுக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. என்னைக்கும் இருக்கிறவங்க நம்மலாம். எப்பயும் இருப்போம். பகவானோட பக்தி பண்ணிட்டு இருப்போம். சரிங்களா? ஸோ அந்த வகையில ஆரம்பம் இல்லாதது எனக்கு கீழ்ப்பட்டது. ஆனா நம்மளும் பகவானும் ஒண்ணா, பகவானோட நம்ம உயர்ந்தவங்களான்னா இல்லவே இல்ல. சரிங்களா? எப்பயும் பகவானோட கட்டுப்பாட்டுல. ஒரு அப்பா, அம்மா கிட்ட குழந்தைங்க இருக்கிறதுன்றது அடிமையா இருப்பாங்கன்னா இல்ல. பகவான் அப்பா, அம்மாவோட அரவணைப்புல இது குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா? அதே மாரி தான் நம்ம வந்து பகவானோட அரவணைப்புல நம்ம என்ன பண்றோம்? பகவானுக்கு கீழ்ப்பட்டு இருக்கோம் அப்படின்றது அங்க. சரிங்களா? பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது, ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவிற்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. ஜட உலகத்துல காரணம்னு ஒண்ணு இருந்தா, விளைவுன்னு ஒண்ணு இருக்கும். நம்ம பார்த்தோமா? ஒரு நல்ல செயல் செஞ்சா அதுக்கு நல்ல இது பலன் கிடைக்கும். தீய செயல் செஞ்சா அதுக்கான தீய பலன் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த விஷயத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது ஆத்மா அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஆத்மாவுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. நம்ம செய்யற பயஸ் ஆக்டிவிட்டீஸ்னால சொர்க்கத்துக்கு போறோம் அப்படின்னா, அது ஆத்மாவுக்கு வந்துட்டு சம்மந்தம் இல்ல. நம்ம வந்து தவறு பண்ணிட்டு நரகத்துல கஷ்டப்படுறோம்னா, அங்கேயும் ஆத்மாவுக்கு சம்மந்தம் கிடையாது இல்லைங்களா? அப்போ காஸ் அண்ட் எஃபெக்ட்டுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது தான் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப ஆத்மான்றது என்னைக்கும் இருக்கிறோம், எப்பயுமே இருப்போம். அதனால தான் இந்த சத்சங் பொறுத்தவரைக்கும், ஏதோ நம்ம ஜாயின் பண்ணோம், அப்படி கேட்போம், போற போக்குல போகட்டும் அப்படி கிடையாது. இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சோமா இந்த சத்சங்ல இந்த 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 ஜர்னி L1லேருந்து
இது வந்து அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கணும். எப்படி ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஆத்மா இல்லைங்களா? அந்த நிலையை நம்ம உணர்றோம். அப்போ இது இந்த பக்தி டிவோட்டிஸ் அசோசியேஷனில் பக்தி பண்ணி நம்ம நல்ல வளர்ச்சி அடைஞ்சு நம்ம வந்து பகவானை அடையணும். சரிங்களா? அதுக்கு ஏற்ற ஒரு அனுகிரகத்தை தான் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம எப்பயுமே ட்ராவல் பண்ணுவோம். எப்போ வரைக்கும் நம்ம உலகத்துல போய் பகவான் கைங்கரியம் பண்றப்பையும் நம்ம சேர்ந்து தான் இருக்கணும். சரிங்களா? அந்த ஒரு நிலை தான் இது. இது வந்து மெட்டீரியல் வாழ்க்கை மாதிரி இப்போ நம்மளுக்கு கிடைச்சது இந்த பீரியட முடிஞ்சிடும் அப்படி கிடையாது. எப்பயுமே இருக்கிறது தான் பக்தர்களோட அசோசியேஷன் பகவான் லோகத்துல நித்தியமா பக்தி பண்றது. ஸோ ஆத்மான்றதை பொறுத்த வரைக்கும் ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. எப்பயும் இருக்கிறது. ஆனா சிவில் டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கணும். பகவானோட அரவணைப்புல குழந்தைங்க வந்து பேரண்ட்ஸோட அரவணைப்புல இருக்கும்போது எந்த பயமும் இல்லாம ஹாப்பியா இருப்பாங்க இல்லையா? எந்த டென்ஷனும் இல்லாம ஆன்சைட்டி இல்லாம. அது மாதிரி நம்ம பக்தி பண்ணி பகவானோட குடும்பத்தில் இருக்கிறது. சரிங்களா? எப்பயும் நித்தியமாக இருக்கிறது. ஸோ இது வந்து ஆத்மான்றது பிறப்பிறப்ப அற்றது, அதாவது ஆரம்ப முடிவு இல்லாதது, கீழ்ப்பட்டது, பகவானுக்கு கீழ்ப்பட்டது, பிரம்மன் ஆத்மான்னு அழைக்கப்படுறது, இந்த ஜட உலகத்தில் வர அந்த காரணம் விளைவுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்தது 14th ஸ்லோகம். அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவரான பரமாத்மா விளங்குகிறார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இந்த ஸ்லோகத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆத்மாவை பற்றி பார்த்தோம். இதில் வந்து பரமாத்மா, ஏன்னா க்ஷேத்ரஜ்ஞன் 2 பேர், ஒன்று வந்து ஆத்மா, இன்னொன்று வந்து பரமாத்மான்னு பார்த்தோமா? இப்போ ஆத்மாவை பற்றி பகவான் நமக்கு கொடுத்தாங்க நாலேஜ். இப்போ பரமாத்மா அவங்கள பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன அப்படின்றத பார்க்குறோம். இப்போ நம்மலாம் வந்து சாப்பிடணும் அப்படின்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? கையால் எடுத்து வாயில் வச்சு சாப்பிடுவோம். இப்போ பகவானுக்கு நம்ம வந்து பிரசாதம் ஆஃபர் பண்ணுறோம். பகவான் அந்த மாதிரி வந்து நம்ம கொடுக்கறது வந்து சாப்பிட்டு பார்க்குறோம்னா இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க? பார்வை இல்லைங்களா? பார்க்கும்போதே அது என்ன பண்ணுறாங்க? அவங்க ஸ்வீகரிக்கிறாங்க. அதில் உள்ள அன்பையும் பக்தியும் பகவான் வந்து எடுத்துக்கிறாங்க. அது பிரசாதமாக மாறுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நமக்கெல்லாம் வந்து கண்டிஷன் சொல்லிக்கலாம், இந்த புலன் இந்த விஷயத்துக்கு தான் பயன்படுத்த முடியும். அதை காதுனா கேட்கறதுக்கு தான், கண்ணுனா பார்க்கறதுக்கு தான். ஆனால் பகவானுக்கு அப்படி கிடையாது. அவங்களோட புலன்கள் வந்து எந்த புலன் வேணாலும் எதுக்கு வேணாலும் அவங்களால பயன்படுத்த முடியும். அந்த அளவுக்கு பகவான் வந்து தெய்வீகமான நிலையில் சுப்ரீமசியில் இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அந்த வகையில் அவரது கரங்கள், கால்கள், கண்கள் மற்றும் முகங்கள் எல்லா இடங்களிலும் உள்ளன. எல்லா இடங்களிலும் அவரது காதுகளும் உள்ளன. இவ்வாறாக எங்கும் வீற்றிருப்பவராக பரமாத்மா விளங்குகிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது 15 ஸ்லோகம். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. அவங்க தான் ரிஷிகேஷான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னா என்னது? புலன்களின் அதிபதி. சரிங்களா? எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது அப்படின்றத பார்க்கணும். நம்மள மாதிரி மெட்டீரியல் சென்ஸ் வந்து அவங்களுக்கு கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழ்களிலும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். நம்ம 6 விஷயம் பார்த்துருப்போம். பகவான் அப்படின்னா 6 விஷயம் அவங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு வந்து பராசர முனி விஷ்ணு புராணத்தில் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோம். சரிங்களா? இது வந்து 2nd சாப்டரில் பார்த்துருப்பீங்க. பகவான் ஏன் நம்ம வந்து பகவான் உவாச்ச அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஏன் வந்து கிருஷ்ண உவாச்ச அப்படின்னு சொல்லலை. பகவத்கீதையில் வர பகவான் சொன்ன ஸ்லோகங்கள்லாம், கிருஷ்ணர் சொன்ன ஸ்லோகங்கள்லாம் கிருஷ்ண உவாச்சன்னு சொல்ல. இப்போ அர்ஜுன உவாச்ச, சஞ்சயன் உவாச்ச, திருதராஷ்டிர உவாச்சன்னு நம்ம பார்த்தோம். திருதராஷ்டிரர் சொன்னார், சஞ்சயன் சொன்னார் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் கிருஷ்ணா சொன்னது மட்டும் பகவான் வாச்சுன்னு வரும். அதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா, அவங்க பகவான் ஏன் அப்படின்னா 6 ஆப்புலன்ஸ் அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்வாங்க இல்லையா? அதாவது வந்துட்டு அந்த ஃபேமு, ரிச்சு, ஸ்ட்ரென்த்து, நாலேஜு, வெல்த்து, ரினவுன்சியேஷன். இந்த 6ம் யாருக்கிட்ட முழுமையாக இருக்கோ அவங்க வந்து பகவான் அப்படின்னு வேதவியாசரோட தந்தை பராசர முனி விஷ்ணு புராணத்தில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம். அந்த ரினவுன்சியேஷன் அப்படின்றது தான் பற்றற்றவராக இருப்பாங்க பகவான். அது அவங்களோட ஒரு நிலை. சரிங்களா? ஆப்புலன்ஸு. ஸோ அந்த மாதிரி எல்லா உயிர் வாழியும் அவங்க பராமரிப்பாங்க. ஆனால் எப்படி இருக்காங்க? பற்றற்று இருக்காங்க. அதை தான் நம்மளும் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? நம்மளும் என்ன பண்ணணும்? நம்ம ஃபேமிலியெல்லாம் பார்த்துக்கணும். நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும். ஆனால் எப்படி இருக்கணும்? பற்றுதல் இல்லாமல் இருக்கணும். பற்றுதல் மட்டும் பகவான் கிட்ட தான் இருக்கணும். இந்த பக்கம் பற்றுதல் வச்சோன்னா பரத் மகாராஜர் என்ன பண்ணாங்க? மான் மேலே பற்றுதல் வச்சு திரும்பி மானா பிறந்தாங்கல்ல, அந்த மாதிரி தான் நமக்கும். அதனால் பற்றற்று இருக்காங்க பகவான்றதை பார்க்குறோம். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். சரிங்களா? அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். அவங்க கிட்ட வந்து குணங்கள் கிடையாது. இந்த 3 குணங்கள் அதெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த குணங்களை கட்டுப்படுத்துகிறவங்க பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து க்ஷேத்ரஜ்ஞனில் பரமாத்மாவோட குவாலிட்டிஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார் அப்படின்றத பார்க்குறோம். எல்லா உயிர்வாழிகளுக்கும் உள்ளேயும் புறமும் இருக்காங்க. உள்ளன்னா உள்ளார இதயத்துல பரமாத்மாவா இருக்காங்க. வெளியில எப்படி இருக்காங்க? ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரா இருக்காங்க. சரிங்களா? பகவான் ரெப்ரசன்டேட்டிவ். அதுக்கப்புறம் வெளியில நம்மளுக்கு பகவான் வந்து கோயில்ல, கோலோக வைகுண்டத்துல அங்கலாம் இருக்காங்க இல்லையா? அது மாரி உள்ளும், புறமும். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அது நம்ம 11th சாப்டர்லயே பார்த்தோம் இல்லைங்களா? எல்லாத்துலயும் நான் இருக்கேன். அசைறது, அசையாதது எல்லாத்துலயும் நான் இருக்கேன் அப்படின்றத சொன்னாங்க. சூக்ஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ, அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். இப்படிப்பட்ட பகவானை நம்மளால என்ன பண்ண முடியாது? ஜட புலன்களை வச்சு, நம்மளோட இந்த கண்ணெல்லாம் வச்சு, அவங்கள வந்து நம்மளால பார்க்க முடியுமா? புரிஞ்சுக்க முடியுமா? அப்படின்னா சிரமம். சரிங்களா? ஏன்னா நம்மகிட்ட 4 குறைபாடுகள் இருக்கு. ஒண்ணு வந்து நம்மளோட புலன்கள் எதுவுமே சரியான இன்ஃபர்மேஷன் தான் குடுக்கும்னு சொல்லவே முடியாது. இல்லையா? ஏன்னா வந்து இப்ப வந்து கண்ணு, அது வந்து கரெக்ட்டான இன்ஃபர்மேஷன் தான் குடுக்குதான்னா இல்ல. சூரியன் இங்கேருந்து பார்க்குறோம், அது சின்னதா இருக்கு. ஆனா நிஜமாலுமே சூரியனோட சைஸ் அதுதான்னா கிடையாது. அது மாரி நம்மளுக்கு வந்து பாம்பு கயிறா தெரியும், கயிறு பாம்பா தெரியும். இல்லைங்களா? அதே மாரி நம்ம நாக்கு வந்து சரியான சுவைய நமக்கு சொல்லாது. இல்லைங்களா? ஸோ அந்த மாரி நம்மளோட புலன்கள்ல என்னன்னா டிஃபெக்டிவ் சென்சஸ்ன்னு சொல்லுவாங்க. குறைகள் உள்ள சென்சஸ் அப்படின்னு. அதே மாரி நம்மளுக்கு வந்து அந்த இல்யூஷனும் இருக்கும். புரிஞ்சும் புரியாமலும் இருப்போம். எல்லாத்துலயும் ரொம்ப தெளிவா இருக்க மாட்டோம். சரிங்களா? சில நாள் வந்து சயின்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, "இத செய்யுங்க, ரொம்ப நல்லது. இத சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க." அதே கொஞ்ச நாள் கழிச்சு, "இல்ல, இல்ல இத சாப்பிடாதீங்க. இதனால சைட் எஃபெக்ட்ஸ் வரும்ன்னு" சொல்லுவாங்க. அது மாரி எந்த ஒரு விஷயத்திலும் கிளாரிட்டின்றதே இருக்காது. ஒரு இல்யூஷன். புரிஞ்சும் புரியாமலும், தெரிஞ்சும் தெரியாமலும் இருப்போம். இதுவும் நம்மளோட இயல்பு. இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வந்து தவறுகள் பண்ணக்கூடியவங்க. ஏன்னா டிஃபெக்டிவ் சென்ஸ வச்சுக்கிட்டு, புரிஞ்சும் புரியாம இல்யூஷன்ல இருக்கிற நம்மளால தப்பு பண்ணாம இருக்கவே முடியாது. எல்லாருமே தப்பு பண்ணி தான் இருப்போம். தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருப்போம். இல்லைங்களா? ஸோ அந்த வகையில தவறுகள் செய்யக்கூடிய இயல்பு உடையவங்க நம்மலாம் ஆத்மாக்கள். அது கண்டிஷன் சொல். அதே மாதிரி ம் தவற செஞ்சுட்டு அத ஏத்துக்கிற மனப்பக்குவமும் வராது. சீட் பண்ண ஆரம்பிச்சுருவோம். இல்லைங்களா? நான் செய்யலையே! அப்படின்ற மாரி நம்ம சொல்ல ஆரம்பிச்சுருவோம். ஸோ இந்த மாரி 4 குறைகளோட இருக்கிற நம்பளால நம்ம என்ன பண்ண முடியாது? இவ்ளோ உயர்ந்த நிலையில இருக்கிற, தெய்வீக நிலையில இருக்கிற பகவான பார்ப்பதற்கோ, அறிவதற்கோ முடியாது. இதுக்கெல்லாம் அதாவது ஜட விஷயத்துக்கு அப்பாற்பட்டவங்க பகவான். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே என்னது? அறிவு, புலன்கள் எல்லாமே ஜட விஷயத்துல சார்ந்தது. இல்லைங்களா? அந்த ஜட விஷயத்துக்கு அப்பாற்பட்டவங்க பகவான். அதனால நம்மளால அவங்கள புரிஞ்சுக்க முடியாது. மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். தொலைவிலன்னா எங்க இருக்காங்க? கோலோக வைகுண்டத்துல இருக்காங்க. அருகில் உள்ளாங்க அப்படின்னும்போது, நம்ம இதயத்துல பரமாத்மாவா இருக்காங்க. சரிங்களா? அந்த மாரி தூரமாவும் இருக்காங்க, நம்ம இதயத்துல இருக்காங்க. இப்ப மாதாஜி சொன்ன மாரி, கஜேந்திரர் வந்துட்டு ஆதி மூலமேன்னு கூப்பிட்டாங்க. பகவான் என்ன பண்ணாங்க? க்ஷண நேரத்துல ஓடி வந்து அவங்கள பாதுகாத்தாங்கன்றத பார்க்குறோம். அவ்வளோ தூரத்துல வைகுண்டத்துல இருந்தாலும் பகவானால என்ன பண்ண முடியும்? சீக்கிரமா வந்து நம்மள பாதுகாக்க முடியும். அது மாரி இதயத்துல பரமாத்மாவும் இருக்காங்க, கோலோகத்துல பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்ப மிக மிக தொலைவில் இருப்பினும், அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்றத நம்ப பார்க்குறோம். சரிங்களா? 17வது ஸ்லோகத்துல, உயிர்களுக்கு இடையே பரமாத்மா பிரிந்திருப்பதாக தோன்றினாலும், அவர் ஒருபோதும் பிரிக்கப்பட முடியாதவர். அவர் ஒருவராகவே இருக்கிறார். பரமாத்மான்றது இப்ப என்னோட இதயத்துல ஒரு பரமாத்மா, உங்களோட இதயத்துல ஒரு பரமாத்மான்னு இல்ல. ஒரே பரமாத்மா தான் எல்லாரோட இதயத்திலும் இருக்காங்க. சரிங்களா? பகவான் வந்து ஒரே பரமாத்மா தான். எல்லாருடைய இதயத்திலயும் அவங்க இருக்காங்க. பிரிக்கப்பட முடியாதவர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒருவராகவே இருக்கிறார். அவரே எல்லா உயிர்வாழியையும் காப்பவர். எல்லாரையும் பாதுகாக்கிறாங்க. சரிங்களா? ஒரு யானையா இருக்கட்டும், ஒரு குருவியா இருக்கட்டும். சரிங்களா? எல்லாரையும் என்ன பண்றாங்க அவங்க? பாதுகாக்கிறாங்க. பசி வருதா? இந்த பக்கம் போ. அங்க உனக்கு உணவு கிடைக்கும்னு அது உள்ள இருந்து யார் பண்றா? பகவான். அந்த நாலேட்ஜ குடுக்குறாங்க. அந்த விலங்கு என்ன பண்ணுது? அங்க போய் அதுக்கான உணவ வந்து எடுத்துக்குது. இல்லைங்களா? அது மாரி எல்லாரையும் அவங்க என்ன பண்றாங்க? பாதுகாக்கிறாங்க, வழிநடத்துறாங்கன்றத நம்ம பார்க்குறோம். ஆம் என்ற போதிலும், அழிப்பவரும் விருத்தி செய்பவரும் அவரே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பகவான் தான் கிரியேஷன், மெயின்டெனன்ஸ், அனிகிலேஷன் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இந்த வகையில இப்ப நம்ம பார்த்த ஸ்லோகங்கள்லாம் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனா, அதுல வந்து பகவான் நம்ம எப்படி வந்து பார்க்கறது? பரமாத்மா எப்படி இருக்காங்க? அந்த அம்சம். அத வந்து நம்ப தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு நம்மளோட மெட்டீரியல் நாலேட்ஜ்ல கன்சீவ் பண்றது எப்படி கண்ணாலே எப்படி சாப்பிட முடியும்? ம். எப்படி உணவை சுவீகரிக்கும்? நம்மளுக்கு அது வந்துட்டு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கும். ஆனா, பகவானால எல்லாமே பண்ண முடியும்.
ஒரு ஸ்டோரி ஒன்று உண்டு. சரிங்களா? என்ன அப்படின்னா, ஆஹ் வந்துட்டு நாரதருக்கும் பகவானுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும். சரிங்களா? கீழே போய் இன்னொரு 2 டிவோட்டிஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு 2 பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு, "நீ வந்து இந்த மாரி சொல்லு, பகவான் வந்து ஊசி ஓட்டைக்குள்ளார யானைய நுழைச்சிட்டு இருக்காங்க" அப்படின்னு. சரிங்களா? உடனே வந்து நாரதர் போவாங்க. அ அங்க வந்து ஒரு பெரிய ஒரு பண்டிதர் இருப்பாங்களா, அவங்க வந்து நாரதரை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஏன்னா நாரதர் தான் எங்க பார்த்தாலும் சஞ்சாரம் பண்றாங்க, பகவானோட பக்தன். சரின்ட்டு பகவான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் விசாரிக்கும்போது, இந்த மாதிரி பகவான் வந்து ஊசியோட ஓட்டைக்குள்ளார யானையை நுழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து இந்த பண்டிதர் சொல்லுவாங்க, என்ன இப்படிலாம் சொல்றீங்க? ஊசி ஓட்டைக்குள்ளார போய் யானை எப்படி நுழைக்க முடியும்? இதை வந்து பகவான் பண்றாங்க நீங்க சொல்றீங்க, நீங்க சும்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரிய ஒரு மரத்தடியில உட்காந்து ஒரு சப்பல்லாம் தைப்பாங்கல்ல, காப்லர் அவங்க வந்து இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நாரதர் பேசும்போது அவங்ககிட்ட இதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஊசி ஓட்டக்குள்ளார யானையை நுழைக்கிறாங்க பகவான். உடனே அந்த காப்லர் சொல்லுவாங்களாம், இந்த குட்டியோண்டு விதை அதுக்குள்ள இருந்து இவ்வளோ பெரிய ஆலமரத்தை பகவானால கொண்டு வர முடியும்னா, ஊசி ஓட்டக்குள்ளார யானை எப்படி நுழைக்க முடியாம இருக்க முடியும்? பகவானால எல்லாம் முடியும். அவங்க என்ன நினைச்சாலும் அவங்களால செய்ய முடியும்னுவாங்களாம். அதுதான் அந்த நம்பிக்கை அப்படின்றது. சரிங்களா? ரொம்ப வந்துட்டு நாலேஜ் எல்லாம் யூஸ் பண்ணி இப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை பகவான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படி இல்லை. ஏன்னா நம்ம இப்போ பார்த்த மாதிரி இந்த 4 குறைபாடுகளோட இருக்கிற நம்மளால பகவானோட சுப்ரீமசி தெய்வீக நிலையை நம்மளால என்ன பண்ண முடியாது, முழுசா ஸ்ரீகரிக்க முடியாது. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த காப்லர் வந்து மோட்சத்துக்கு போவாங்க, பகவான்கிட்ட போவாங்க அந்த பிறவியில. ஸோ அதுதான் என்ன அப்படின்னா, அந்த நம்பிக்கை அப்படின்றது வந்து பகவானால் அனைத்தும் சாத்தியம் அப்படின்றத வந்து ஒரு ஆத்மாவால் என்ன பண்ண முடியணும், ஸ்வீகரிக்க முடியணும். சரிங்களா? அதை நம்ம வந்து பார்க்கறது. நம்பிக்கைக்கு அந்த இது ஸ்டோரி வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவாங்க. பகவானால் அனைத்தும் முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிற விதம். சரிங்களா? 13.18 ஸ்லோகத்தில் பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் க்ஷேத்ரஜ்ஞன்ல பரமாத்மாவை பற்றி பார்க்குறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம். அதில் களம் பற்றி நம்ம பார்த்தோம். களம்னா என்ன? சரீரம். இந்த பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த செங்கல் சிமெண்ட் அதெல்லாம் வேணும்ல, அது மாதிரி ஒரு 24 எலிமெண்ட்ஸ் வச்சிருக்கு. அதை வச்சு தான் நம்மளுக்கு இந்த சரீரம்லாம் கிடைக்கும். சரிங்களா? அதை நம்ம என்ன பண்ணணும், நல்ல முறையில் நம்ம யூஸ் பண்ணணும், பக்தி மார்க்கத்தில் யூஸ் பண்ணணும் நம்ம கிட்ட இருக்கிற இந்த சரீரத்தை. அதுதானே நாலேஜ். அதுக்கப்புறம் ஆத்மாவை பற்றி நம்ம பார்க்கும்போது பிறப்பு இறப்பு, அதாவது ஆரம்ப முடிவு இல்லாதது அப்படின்றத பார்த்தோம். இந்த ஜட உலகத்தோட காஸ் அண்ட் எஃபெக்ட்டுக்கு அப்பாற்பட்டு இருக்குன்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? பரமாத்மாவை பற்றி இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம், அவங்களோட மகிமைகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அப்போ பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. ஏன்னா ஒரு வெளிச்சம் அப்படின்னாலே அது பகவானோட திருமேனியிலேருந்து வர அந்த தேஜஸ் தான். சரிங்களா? அதுதான் ஆத்தாரம். அந்த தேஜஸ்னால தான் அந்த பிரகாசமே வருது. அது ஜட உலகம் ஆன்மீக உலகம் எல்லாத்துக்குமே. சரிங்களா? ஸோ அந்த வகையில் ஒன்று பிரகாசிக்கும் பொருள் இருந்தது அப்படின்னா அதற்கு மூல காரணம் யாரு? அந்த பிரகாசத்தோட ஆத்தாரம் எங்கிருந்தது? பகவானோட தேஜஸ்லேருந்து. பகவான் அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஜட உலகத்திலேருந்து அப்பாற்பட்டு இருக்காங்க. ஜடத்தோட இயல்பு என்னன்னா இருட்டு தான். இருட்டு, அறியாமை இதெல்லாம் தான் ஜடத்தோட அடையாளம். சரிங்களா? சூரியன் வந்தால் தான் வெளிச்சம், இல்லைன்னா ஜட ஜட உலகம் எப்படி இருக்குது, இருட்டாக தான் இருக்குது. அதே மாதிரி அறியாமை. நான் பகவான் யார், பகவானோட டிவோட்டி நான், பகவானுக்கு நான் பக்தி பண்ணணும், இந்த நிலை தெரியாமல் அறியாமையில் இருக்கோம் இல்லையா? அதுதான் இந்த உலகத்தோட இயல்பாக இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், இதுலேருந்து தப்பிச்சு எப்படியாவது வெளியில் போயிடணும். சரிங்களா? ஜெயிலில் இருக்கோம், கிரிமினல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கோம், எப்படியாவது நல்ல பேர் வாங்கி பக்தி பண்ணி நம்ம என்ன பண்ணிடணும், சிவில் டிபார்ட்மெண்ட் பகவானோட கோலோகத்துக்கு நம்ம போயிடணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து பக்தி அதை வந்து நம்ம நல்லபடியாக பண்ணணும். அப்படிப்பட்ட இந்த ஜட உலகத்துக்கோட இருட்டுக்கு அப்பாற்பட்டவரை யார் இருக்கா, பகவான் இருக்காங்கன்றதை பார்க்கணும். தோன்றாதவராக அப்பாற்பட்டவராக இருக்காங்க அப்படின்னு. அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அப்போ நமக்குன்னு தனி எதுவுமே கிடையாது. சரிங்களா? ரொம்ப அழகாக நம்ம வந்து பகவானோட கீழே நம்ம வந்து அவங்கள்ட்ட நித்திய சேவை பண்ணுன்றதுக்கு எவ்வளோ அழகாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் பாருங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அறிவும் அவங்க தான், அறியப்படும் பொருளும் அவங்க தான். நம்மகிட்ட இருக்கிற அறிவை வச்சு அறிவின் இலக்கும் அவங்க தான். நம்மள்கிட்ட கொஞ்சம் நாலேஜ் வந்துச்சுன்னா அந்த நாலேஜோட இலக்கு என்னவா இருக்கும், பகவான் பரமாத்மா. சரிங்களா? உள்ளார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவர் ஒவ்வொருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார்.
நிறைய இடத்துல பார்க்குறோம். நம்ம இதயத்துல பகவான் இருக்காங்க. ரியலைஸ் பண்ணணும் அத நம்ம. சரிங்களா? பக்தி பண்ணும்போது நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். பகவான் நமக்கு அந்த உணர்வ நம்மளுக்கு நல்லபடியா குடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. 13.19 ஸ்லோகம். இவ்வாறாக செயல்களின் களம், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கை அடைய முடியும் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா சொல்றாங்க. சரிங்களா? இங்க என்ன சொல்றாங்க? பக்தியில யார் இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் பகவானை புரிஞ்சிக்க முடியும். அவங்கள மட்டும்தான் பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்ப அறிவு, அறியப்படும் பொருள், களம் இது எல்லாத்தையும் பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இதெல்லாம் யாரால கரெக்டா புரிஞ்சுக்க முடியும்? ஏன்னா இப்ப பரமாத்மாவை பத்தி நம்ம பார்த்தோம். எல்லாம் தியரிட்டிக்கலா நம்ம படிச்சோம். ஆனா அதெல்லாம் நம்மளால ஸ்வீகரிக்க முடியுமான்னா பக்தர்களால முடியும். எப்படி அந்த காப்லர் சொன்னாங்கல்ல, பகவானால நினைச்சா எதுவுமே முடியும்னு. அந்த மாதிரி பக்தர்களுக்கு வந்து பகவான் மேல ஒரு உயர்ந்த பக்தி உண்டு. சரிங்களா? அவங்களால ஸ்வீகரிக்க முடியும். அதுதான். பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். சரிங்களா? பகவானுடைய இயற்கை என்ன? சச்சிதானந்த ஸ்வரூபம். நம்மளும் சச்சிதானந்தம் தான். சரிங்களா? ஸோ நம்ம வந்து பகவானை ரியலைஸ் பண்ண முடியும். இதில் பார்த்தீங்கன்னா அதான் இந்த 2 பேர்ட் இருக்கு. ஒரு பேர்ட் வந்து ஆத்மா, இன்னொன்று வந்து பரமாத்மா. பகவான் நம்ம கூட இதயத்திலே இருக்காங்க. நம்ம என்ன பண்றோம்? பகவானை விட்டுட்டு நம்ம ஜட உலகமே பிரதானம். என்னோட ஃபேமிலி தான். நான் இல்லைன்னா முடியாது அவங்களால எதுவும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வாழ்க்கையை தான் நம்ம நித்தியமா இருக்க போறோம் அப்படின்ற மாயையில வேற நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ஜட உலகத்துக்கு நம்மளுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் அப்படியே ஃபோக்கஸ்ல நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அங்கேருந்து நம்ம பக்கத்துல யார் இருக்கா? பரமாத்மா இருக்காங்க. பார்த்துட்டே இருக்காங்க. நீ எப்போ என்னைய பார்க்க போற? என்கிட்ட எப்போ பக்தி எவ்வளோ காத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா நம்மளுக்கு ஆரம்பமும் கிடையாது இல்லையா? பிறப்பும் கிடையாது. அனாதி காலத்துலேருந்து நம்ம பண்ற ஒரே வேலை இதுதான். பகவானை விட்டுட்டு இந்த பக்கம் என் ஃபேமிலி, நான் எனது, நான் எனது, நான் எனது. பக்கத்துல இருந்துட்டு பகவான் என்ன பண்ணாங்க எல்லா உயிர்வாழிகள்கிட்டையும், நீ எப்போ என் பக்கம் திரும்புவ? எப்போ என் பக்கம் பக்தி பண்ணி என்கிட்ட வருவ? உனக்கு ஏன் இந்த டெம்பரரியான சிரமமான வாழ்க்கை வேண்டாமே அப்படின்னு ஏக்கத்தோடு நம்மள என்ன பண்றாங்க? பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கான நாலேஜ் தான் பகவான் நம்ம கூட இருக்காங்கன்றதை உணர்றதுக்கு தான் பகவத்கீதை. அப்படிப்பட்ட பகவத்கீதையை நமக்கெல்லாம் பிராப்தமா கொடுத்தாங்களே பகவான். அதுக்கே நம்ம வந்து பல்லாயிரக்கணக்கான நன்றிகளை சொல்லி அந்த நாலேஜை நம்ம நல்லபடியாக ஸ்வீகரித்து பக்தி பண்ணணுன்ற பிரார்த்தனையோட இன்னைக்கு நம்ம கிளாஸை நம்ம கன்க்ளூட் பண்ணுவோம். யாருக்கும் ரியலைசேஷன் ஷேரிங்ஸ் இருந்தது அப்படின்னா அவசியம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. ஏதோ உங்களோட அனுபவங்கள் இருந்தாலும் அவசியம் ஷேர் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா.